ஓகே ஓகே. பாகவதம் கிளாஸ் இல்லைன்னா ஒரு மாதிரி எனக்கு காலையில வந்து சேலஞ்சிங் இருக்கும், அதனாலதான் உங்களுக்கு எடுக்க முடியாது. மாதாஜி நான் பிளேலிஸ்டுக்கு போயிடுவேன் மாதாஜி, நீங்க வரலன்னா. அப்படியா? சரி சரி சரி. அதுல போய் எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருப்பேன். சரி சரி ஓகே ஓகே. பாகவதம் கிளாஸ் இல்லைன்னா ஒரு மாதிரி எனக்கு இப்ப கண்டுபிடிக்க தெரிஞ்சு போச்சு யூடியூப்ல. மாதாஜி 90sல ஒரு மாமி என்கிட்ட சொன்னாங்க, பாகவதம் கிளாஸ் டெய்லி அட்டென்ட் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க மாதாஜி. எனக்கு எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பார்த்தேன், பகவானே நம்மள அழைச்சிட்டாரு பாருங்க. அது என்னன்னா, நீங்க மனசுல வந்து கேட்கணும்ன்ற அந்த உந்துதல் வர வச்சதுனாலதான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. எல்லாருமே அதுதான் செய்யணும். ஒரு முயற்சி எடுக்கணும் பக்தியில வந்து அப்படிங்கறது வந்து நாம இப்ப நானே சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டெம்பிளுக்கு போக முடியாத சுச்சுவேஷனா இருக்கும்பொழுது என்ன நானே சொல்லிக்குவேன், நீ என்ன முயற்சி எடுத்துட்டு இருக்க, நீ எடுக்கக்கூடிய முயற்சி ரொம்ப ரொம்ப கம்மி. எஸ், அப்டக்கல்ஸ் எல்லாமே தான் இருக்கும், அதையும் தாண்டி உன்னுடைய முயற்சி என்ன இல்லையா? சோ நீயும் அந்த முயற்சிக்கு வந்து அவ்வளவு, அதாவது அந்த முயற்சியினுடைய அளவு வந்து இன்னும் பத்தல அப்படிங்கிறது வந்து எனக்குள்ளேயே எனக்கு நல்லாவே தெரிய வருது. சோ முயற்சி கண்டிப்பா எடுக்கணும். அதுவும் வந்து இறைவனுடைய கருணையை வந்து நாம வேண்டி பெறணும். நம்முடைய முயற்சி பத்தலைன்னா நம்ம குரு கிட்டையும் அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் குரு தான், குரு மூலியமா தான் நம்ம வந்து கேட்கணும். குரு அடையாதவங்க பகவானை வந்து சேவிங்க, குருவை வந்து குரு பிராப்தம் பெறுவதற்கு. ஸோ குரு பிராப்தம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பெற வேண்டும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம சுலபமா வந்து இறைவனை அடையுது. நமக்கு குரு தான் வந்து நமக்கு வந்து இறைவனை வழங்குறதே. ஸோ கிருஷ்ணா வந்து கிருஷ்ணரை வந்து நமக்கு யாரு கொடுக்குறாங்கனாக்கா குரு தான் கொடுக்குறாரு. அப்படின்னா பகவானை சேவிக்கக்கூடிய பிராப்தத்தை கிருஷ்ணர் கொடுக்குறாருன்னு நம்ம கையில எடுத்து கொடுத்துரு, பகவானை சேவிக்கக்கூடிய பிராப்தத்தை வழங்குறதே வந்து குரு தான். அதுதான் we have to, நமக்குன்னு தெரியாம ஏதோ அஜ்ஞானங்கள் இதெல்லாம் இருக்கும். அதாவது செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து பார்த்து பார்த்து செய்யணும், தவறுகள் இருக்காம செய்யணும், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அப்ப அதெல்லாமே நமக்கு ஒரு ஸ்மூத்தான ஒரு பாதையை வந்து எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கும், நல்ல மோர் பாசிட்டிவ் திங்ஸ். ஆனா நம்மளை சுத்தி எல்லாமே நெகட்டிவா இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னாக்கா அது ஒரு வர்ல்பூல் மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், சுழண்டுட்டே இருக்கும். அதையும் தாண்டி நாம வந்து மன உறுதி கொண்டு வந்து முன்னாடி போகணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஓகே மாதாஜி, சில சமயம் வந்து இந்த பாசிட்டிவ் விட நெகட்டிவ் நிறைய வருது மாதாஜி, அதனால நம்மளால அதை ஒதுக்கவே முடிய மாட்டேங்குது. அது ஏன்னா அது நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய என்விரான்மெண்ட், ஒன்றும் பண்ண முடியாது, அது நம்ம கையில கிடையாது. ஆனா அந்த சமயத்திலுமே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு நினைக்கக்கூடிய மனசு நமக்கு வராது. அதை வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். யூ ட்ரை ஃபார் தட். தேங்க்யூ மாதாஜி. அப்படி ஆனா நான் அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்லிடுறது, கோவம் வந்தாலும் இது வந்தாலும் கிருஷ்ணா தான். ஆமா, சொல்லிட்டீங்கன்னா நீங்க பகவானை கோவிந்தா கோவிந்தா ரூபத்துல சேவிச்சாலும் நீங்க கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கணும். நான் நிறைய வாட்டி வந்து இப்போ கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா ஸ்ரீஹரி அப்படின்னு சொல்லிடுறது. நான் எதுவுமே அந்த சமயத்துல எல்லாமே விட்டுறது. நான் என்ன பண்றது, அதெல்லாம் மண்டையில ஏத்திக்கினா நமக்கு வந்து அதாவது ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாருக்குமே சங்கடம் தான், யாருமே வந்து இங்க ரொம்ப சந்தோஷமா இல்லை இல்லையா? அதுதான் இந்த உலகத்தினுடைய நியதியும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்துல பெருசா நம்ம இங்க சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியாது. கிடைச்சதை வந்து நாம தக்க வச்சுட்டு அதுல எப்படி மேன்மை உறணும் அப்படிங்கறத மட்டும்தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய பெருசா இங்க எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது. அந்த மைண்ட் செட்டப்பை நம்ம வளர்த்துட்டாலே நிறைய 50-60% ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு அங்கே. பேசிக்கலி நம்ம மைண்ட் செட்டப் தான் ரொம்ப முக்கியம். எதிர்பார்ப்புகளை வச்சுட்டு அந்த எதிர்பார்த்தது நடக்கலைன்னா உடனே நமக்கு கோபம் எல்லாமே வர்றது. எதிர்பார்ப்புகளே ஜீரோ பண்ணிடணும், வேணவே வேணாம், எதை கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாமே அப்படிங்கிற அந்த பக்குவத்தை வந்து சுலபமா வராது, பழக பழக தான் அது பக்குவத்துக்கு எடுத்துட்டு வர முடியும். இட் வில் டேக் டைம். அதுக்குதான் நீங்க சாதனை பண்ணுங்கோ. நான் 16 மாலை பண்றதுக்கு மேலேயுமே வந்து நீங்க வந்து உங்களால முடிஞ்சா நீங்க நிறைய நாம ஜபங்கள் பண்ணுங்க, கணக்கு வைக்காதீங்க, பண்ணிட்டே போகணும். சோ அது வந்து ஒருத்தர் வந்து ஒரு பொதுவா சொல்றேன் மாதாஜி, ஒருத்தர் வந்து ராட்சச தனத்துல இருந்து மாறவே இல்லைன்னா நம்ம அதை எப்படி மாதாஜி ஹேண்டில் பண்றது? நீங்க சத்துவகுணம் இல்லையா? மாதாஜி தேவகணத்துல இருக்கும் பொழுது சுந்தர பகவானை நினைச்சுக்கோங்க. பகவான் எத்தனை அசுரர்களை வதைச்சார், ஆனா அவங்க அசுரர் பார்த்த உடனே வதைச்சார் அவரு கிடையாது இல்லையா? அவனுக்கு நிறைய காலம் அவகாசம். இதுக்கு சிசுபாலனை கூட எடுத்துக்கோ, அவன் அசுர குணத்தோட இருந்தான். சோ அவன் ஈவன் ஓன் கசின் தான், ஆனா அவனுக்கு 100 தவறுகள் பண்ற வரைக்குமே மன்னிப்பு கொடுத்தாரு இல்லையா? அது எப்படிப்பட்ட தவறானா இருக்கட்டும்,
பெரிய தவறு சிறிய தவறு எதுவா இருந்தாலும் பகவான் ஏத்துக்கல. அந்த இக்னோரிங் மைண்டை தான் நம்ம வளர்க்கணும் மாத்தாச்சு. அதை நம்ம இங்கேயே ஃபில்டர் பண்ணிடணும். அது இந்த காதுக்குள்ள கேட்டு ஹிருதயம் வரைக்கும் எடுத்துட்டு போனோம்னா தான் பெரிய பிரச்சனை இல்லையா? இங்கேயே ஃபில்டர் பண்ணிட்டு விட்டுறணும். விட்டுடு. அவங்கள பத்தி நம்ம தப்பா கூட நினைக்க வேண்டாம். ஏன்னா அதுவும் இம்பாக்ட் ஆகும். நான் முடிய மாட்டேங்குதே மாதாஜி. முடியணும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? நீங்க பேசிக்கலி பொறுமையை வந்து இன்னும் நிறைய, அப்படின்னா அவங்களுக்கு பொறுமை இல்லைன்னு நான் சொல்லல, தப்பா எடுத்துக்காதீங்க. விஷயங்கள் ஹேண்டில் பண்றதுல பொறுமையை வளர்த்துக்கணும். பேசிக்கா மனசு என்னைய பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பொறுமையானவன் தான். நிறைய விஷயங்கள பொறுமையா இருப்பேன். ஆனா சில விஷயங்களை வந்து எனக்கு கூட வந்து சட்டுன்னு கோவம் வரும், ஏத்துக்க முடியாது. அதுவும் எஸ்பெஷலி கடவுள் பத்தி இஸ்கானை பத்தி யாராவது சொன்னாங்கன்னா எனக்கு நிறைய கோவம் வரும். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னுடைய பொண்ணாதான் இருப்பான் நிறைய. ஏன்னா அவதான் நிறைய வாதிப்பா என்கிட்ட. ஓகே. அப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் அம்மா உன் வாயில மட்டும் விழவே கூடாதுமா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது எந்த வேலையுமே நடக்காதுன்னு அவ. அந்த மாதிரி எல்லாம் நான் எதுவுமே சொல்றதும் கிடையாது. ஆனா அது அவளுடைய மன இது. ஸோ அதனால அறியாமையில இருந்து பேசக்கூடாது இல்லையா? அது ரொம்ப தவறு. நான் ஒண்ணு வந்து அவளுக்காக வருந்துறது வந்து ரைட்டா புரிஞ்சுக்க முயற்சி பண்ண மாட்டேங்கிறா அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படுவேன். ஓகே. அதை சொல்றத கேட்கறதுக்கு வந்து அந்த காது கொடுத்து கேட்கக்கூடிய அந்த பொறுமையை வளர்த்துக்க மாட்டேங்கிறா. இது ரெண்டாவது. ஏன்னா அவளுடைய பர்ஸ்பெக்டிவ் தான் ரைட்டுன்னு உட்கார்ந்து இருக்கக்கூடியவர். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம கையில கிடையவே கிடையாது. ஒன்லி வி ஹாவ் டு டூ த ப்ரேயர்ஸ். ஆன வரைக்கும் பிரசாதத்தை கொடுங்கோ. ஆன வரைக்கும் உங்களால முடிஞ்சாக்கா அவங்களுக்கு பிரசாதத்தை கொடுங்கோ. அடுத்து வந்து அவங்க இருக்கிற இடமே இருந்தா, நம்ம வீடே இருந்தாக்கா அவங்களுக்காக நம்ம நாம ஜபங்கள் எல்லாம் அவங்க இருக்கக்கூடிய ஸ்தலத்துல பண்ணுவோம். இப்ப நம்ம ஃபேமிலினா நம்ம வீட்லயே பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த நாம ஜபங்கள் அவங்கள வந்து கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும். இது நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா நமக்கு தான் அந்த நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போயிட்டு பண்ணணும் மாத்தாச்சு. எல்லார் வீட்லயுமே ப்ராப்ளம் இருக்கு. யார் வீட்டுல ப்ராப்ளம் இல்லாதவங்க கிடையவே கிடையாது இல்லையா? எல்லாரும் இப்போ நம்ம பிறந்திருக்கிறதே வந்து வெவ்வேறு விதமான கர்ம பலன்கள்ல தான் பிறந்திருக்கோம். அதனால ஒரு குடும்பத்துல எல்லாருமே ஒரே விதமா எல்லா விஷயத்துக்குமே ஒத்துழைக்க மாட்டாங்க. பர்ஸ்பெக்டிவ்ஸ் வேறுபடும். கடவுளுடைய நம்பிக்கையே வேறுபடும். அதனால நம்ம நம்பிக்கையை அவங்க மேல நம்ம திணிக்க முடியாது. அது மிக தவறாகும். அப்ப அவங்க வந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. அவங்களுக்கு அந்த உணர்தல் வரணும்னு பிரார்த்தனை வேணா பண்ணலாம். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய செயல். இந்த ஒரு இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. கோவப்பட வேண்டாம் மாதாஜி. அது நம்ம ஹெல்த் கூட பாழாயிடும். ஓகே. நீங்க கோவப்படுற வயசு கூட கிடையாது. ஓகே மாதாஜி, என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்ன கேள்வின்னு எனக்கு தெரியாது. என்னன்னா, முந்தி வந்து யாராவது தப்பு பண்ணா எனக்கு கோவம் வரும். அப்புறம் சரி போ மன்னிச்சிடுறேன் நானு அப்படின்னு நான் மனசுக்குள்ளாரே மன்னிப்பேன். அப்போ ஒரு தடவை கிருஷ்ணர் சொல்லுவாரு அர்ஜுனர்ட்ட, நீ என்னடா மன்னிக்கிறது, நான் மன்னிக்க மாட்டேன் அவங்கள அப்படிம்பாரா. அதை படிச்சிருந்து ஐயோ இப்படி பண்றாங்களே, இவங்க திருப்பியும் இதுக்காக இவங்க கஷ்டப்பட போறாங்களேன்னு அவங்களுக்காக பரிதாபப்பட்டுட்டு இருக்கிறேன் நானு. இப்ப நீங்க சொன்ன அப்புறம் இப்ப புரிஞ்சு போச்சு எனக்கு. சரி, அவங்களோட கர்மங்கள் அவங்கவங்க பட்டுதான் ஆகணும்ட்டு. எஸ், அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஆனா அந்த கர்மத்தை வந்து நாம அவங்களுக்கு பாவமா ஆயிடக்கூடாதுன்ற பிரார்த்தனை கண்டிப்பா நம்ம மனசு எவ்வளவு வருத்தப்படுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும். அதனால நாம வருத்தப்படுறதை நிறுத்திடும். ஓகே. அவங்க செய்த அந்த சிறிய தவறை வந்து பகவானே மன்னிப்பார். அவங்களுக்கு ஒரு நல்ல பாதை கொடுக்கட்டும்னு பிரார்த்திச்சோம்னாக்கா அந்த மாற்றம் என்பது ஏற்படும். ஆனா இமீடியட்டா நடந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. இட் வில் டேக் டைம். அவங்களுடைய அஜ்ஞான பிரவೃತ್ತಿ லெவல் எப்படியோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் அவங்களுடைய அட்டைன்மெண்ட் கூட வந்து கிடைக்கப்பெறும். ஸோ அதுக்காக நம்ம பொறுமையை வந்து வளர்த்துக்கணும். ஆனா நம்ம சட்டுன்னு பேசக்கூடியவங்க தான் இவ்வளோ. அதாவது இந்த கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணாதவங்க செய்யக்கூடிய தவறை விட அட்டன் பண்ணி நாம செய்யறோம் பாருங்க தவறு, அது நம்ம கண்டிப்பா அது தெரிஞ்சும் நாம வந்து தவறு பண்றோம். அதுதான் நம்ம மாத்திக்கணும். தட் இஸ் நாட். அப்ப நம்ம கிளாஸ் கேட்டதுடைய பலன் என்ன இல்லையா? ஸோ அப்ளை, நம்ம நாலேஜ்ல வந்து அப்ளை பண்ணிக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முந்தையெல்லாம் வந்து அது மாதிரி யாராவது எது சொல்லிட்டா, ஐயோ என் மனசுல இப்படி வேதனை வரக்கூடாது பகவானே அப்படின்ட்டு வாழ்க வளமுடன் பல தடவை சொல்வேன் மாதாஜி. இப்ப ஹரே கிருஷ்ணா சொல்ல ஆரம்பிச்சுட்டு அவ்வளவுதான் இல்லையா? ஸோ வாழ்த்துறது, இப்ப நம்மள யாராவது நிந்திச்சா கூட அவங்க நல்லபடியா வாழட்டும்ன்ற மனசு பூர்த்தியா வரணும். உதட்ட அளவுல வரக்கூடாது. ஓகே. வெளியில சும்மா நம்ம பேசிடுவோம், உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு அதுதான் மாதாஜி, அது அவ்வளவு சீக்கிரம் மாற முடியும்.
மாத்துறது சீக்கிரம் கஷ்டம் உள்ளுக்குள்ள இருந்து மாதாஜி. வராது. ஆனா அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணா வந்துடும். சொல்ல சொல்ல வந்துரும் மாதாஜி. ஹரே இஃப் யூ கிருஷ்ணா. பிராக்டிஸ் வந்துரும் மாதாஜி. அவ்வளவு மன்னிக்கிற அப்படி இருந்தா நம்ம பகவானாவே மாறிடலாம் மாதாஜி. அவ்வளவு சீக்கிரம் மன்னிக்கிறதுக்கு மாறணும் மாதாஜி. பகவான் இருக்க குவாலிட்டிஸ் தான் நீங்க எல்லாம் அக்வயர் பண்றீங்க. அப்போ நம்ம எல்லாருமே பகவான் ஆக மாட்டோம். ஆனா அந்த தெய்வீக நிலையை அடையறதுக்கு நாம முயற்சி பண்ணணும் மாதாஜி. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே. ஓம் பகவதே வாசுதேவ. நமக்கு அவங்க பண்றது நம்மள சொல்றது நம்மளோட கர்மா. அதனாலதான் நம்ம அனுபவிக்கிறோன்றது தெரியுது. நம்ம இந்த மனசுல எடுத்துக்க மாட்டோம், எடுத்துக்க கூடாதுன்னு அப்படியும் அதுவும் அந்த யோசனையும் இருக்கு. ஆனாலும் அதையும் மீறி இவங்க பண்ணிட்டாங்களேன்னு ஒரு வருத்தமே தான் வருது. வருதுன்னா அது சப்கான்சியஸ் லெவல். அது நீங்க வேணும்ட்டு பண்றது கிடையாது. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மம் அவ்வளவு சுலபத்துல மாற்றத்துக்கு அக்செப்ட் பண்ணாது. அதனாலதான் நீங்க அந்த மன்னிக்கக்கூடிய பாவம் எடுத்த உடனே வராது. அதை நீங்க பழக பழக எவ்வளவு ஹிட் ஆகுறீங்களோ அவ்வளவு. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல கூட நான் பார்த்துட்டு தான் வரேன். ஸோ இப்போ அந்த அந்த பாதை சில ரொம்ப ரொம்ப வர்ஸ்டான ஒரு ஹிட் வந்த பிறகு கூட, அப்போ ரொம்ப வர்ஸ்டான சுச்சுவேஷன் வரும்போது தான் எனக்கு கோபம் வருமே. அந்த இதுவே நான் மாத்திக்கணும்ன்ற அந்த பக்குவத்துக்கு வரணும்னு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வெளிப்புறமா தான் அது மாறணும்னு வருதே தவிர உள்புறமா இன்னும் அது பக்குவம் வரல. அப்படின்னா நான் நிறைய அடிபடும் பொழுது நிறைய பக்குவத்தை கொண்டு வரணும். அப்பதான் அந்த பக்குவமே வரும். அவ்வளவு சுலபத்துல வராது மாதாஜி. இட் இஸ் பை ஒன்லி பிராக்டிஸ்ல வரும். அதுக்கு நீங்க நாம ஜபங்களை பண்ணுங்கோ. இறைவன்ட்ட நீங்க எந்த அளவுக்கு நாம ஜபங்கள் அதிகரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட அந்த டிவினிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அந்த தெய்வீக தன்மை உங்ககிட்ட அதிகரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதெல்லாம் தாங்கி செல்லக்கூடிய அந்த பக்குவம் வரும். அப்போ உண்மையிலேயே மனசு பூர்த்தியாவே நீங்க அவங்கள மன்னிக்கக்கூடிய பாவம் வரும். இதுதான் ப்ராசஸ் மாதாஜி. ஓகே. எஸ் பிரேமா மாதாஜி, நீங்க அதெல்லாம் ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி வெரி ஃபாஸ்ட் நீங்க. ஓகே, நீங்க ரொம்ப ஃபாஸ்ட். அதனாலதான் உங்களுக்கு அந்த கோபம் என்பது டக்குன்னு வர்றதுக்கான காரணம் அதுதான். கொஞ்சம் நிதானப்படுத்தி போங்க. அப்ப உங்களுக்கு அந்த இது வந்துடும். அர்ஜென்ட்டா பண்றீங்க பாருங்க, அந்த உத்வேகம் தான் உங்களுக்கு எடுத்த உடனே திஸ் இஸ் ஸ்மார்ட். நான் உங்களை பத்தி அனலைஸ் பண்ணதை பத்தி சொல்றேன். ஓகே. எல்லாருக்கும் உண்டு, அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது. பட் அவங்க அப்படியே வெளிப்படுத்துவாங்க. ஷீ இஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட். அவங்க எதுவுமே மூடி மறைக்கணும்னு செய்ய மாட்டாங்க. பிரேமா மாதாஜியோடைய நேச்சர் எனக்கு இதுதான் நான் அவங்களை பார்த்தது. ஷீ வில் நெவர் ஹைட். எஸ், தப்பு பண்ணாலே தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தட் இஸ் ஃபைன் இல்லையா? அதுவும் வேகமா தான் சொல்லுவாங்க. அதையும் ஸ்லோவா சொல்ல மாட்டாங்க. ஸோ தட் இஸ் அவர் நேச்சர். ஸோ இன்னைக்கு ஒரு நாள்லயே அவங்களை மாத்தி அமைச்சுக்க முடியாது. அவங்களே நிதானப்படுத்தி கொண்டு, அவங்க பொண்ணு டோட்டலி ஆப்போசிட். அதையும் நீங்க சொல்லலாம். ரொம்ப பொறுமையா தான், ரொம்ப நல்ல பொண்ணு. ரொம்ப பொறுமையா இருப்பாங்க அவங்க பொண்ணு. ஸோ அதை நான் பார்க்குறேன். டோட்டலி ஆப்போசிட். ஸோ அது மாதிரி நம்ம வளர்த்துக்கணும். ஸோ உங்களை விட உங்க பொண்ணு நிறைய எலிவேஷன் ஆயிருப்பாங்க மாதாஜி. அது உங்களுக்கு கீதை படிச்சு இப்படி இருக்கேமான்னு என்ன திட்டுவா மாதாஜி. உங்களுக்கு அந்த அர்ஜென்சினாலதான் உங்களுக்கு ப்ராப்ளம். நீங்க அதை பிராக்டிஸ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்லி எல்லாமே கரெக்டா வரும். ஓகே மாதாஜி. தேங்க்யூ. ஓகே. எஸ் வசந்தி மாதாஜி. ஓ எஸ் பேசுங்க. வீர ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இது சொல்லிட்டேன். பிரேயர்ஸ் ஓம் நமோ பகவதி சொல்லிட்டீங்க. சொல்லிட்டேனா? ஓகே. வீரவர்ய பிதஹ பிருத்வயா சமா சஞ்சீவ சாஸ்வதி யஷ்யே திருஷ்ய அச்சுதே பக்தி சர்வலோகைக பர்த்தத்ரி. எஸ் வாசி. பர்த்ததரி. எஸ் வாசி. பதம் 48. வீரிய வர்ய பிதா பிருத்வ்யா சமாசஞ்சீவ சாஸ்வதிஹி யஷ்யே திருஷ்ய அச்சுதே பக்தி சர்வலோகைக பர்த்தரி. வீரவர்ய வீரர்களில் சிறந்தவரே, பித தந்தை, பிருத்வயா பூமியின், சமா காலத்திற்கு சமமாக, சஞ்சீவ வாழ்வீர், சாஸ்வதி எப்போதும், யஷ்யா எவரது, ஈத்ருஷி இதுபோல, அச்சுதே பரமபுருஷருக்கு, பக்தி சர்வ எல்லாம், லோக உலகங்கள், ஏக ஒன்று, பர்த்தரி காப்பவர். மொழிபெயர்ப்பு. தெய்வீக அருளான அந்தணர்கள் பிருது மகாராஜாவிடம் இவ்வாறு கூறினார்கள். வீரர்களில் சிறந்தவரே, ஓ பூமியின் தந்தையே, இப்பிரபஞ்சத்தின் நாயகரும் குற்றமற்றவருமான முழு முதற் கடவுளிடத்து
சிறந்த பக்தி வைத்திருக்கின்ற நீர் நீண்ட வாழ்நாள் பெறுவீராக. பொருளுரை. பிருது மகாராஜா முழு முதற் கடவுளிடத்து தோய்வில்லாத பக்தி உடையவர் ஆதலினால் அவர் அங்கு குழுமிருந்த தெய்வீக அருளாளர்களால் நீண்ட ஆயுளை பெறுக என்று வாழ்த்தப்பட்டார். கால வரையறுக்கு உட்பட்டது தான் ஒருவனது வாழ்நாள் என்றாலும் ஒருவன் பக்தனாக மாறும்போது அவன் அக்கால வரையறையினையும் தாண்டி வாழ்கிறான். அப்படியே இருந்தாலும் யோகிகள் அவர்கள் விருப்பம் போல் இருக்கின்றனர். ஜட இயற்கையின் விருப்பம் போல் இறக்கின்றனர். ஜட இயற்கையின் விதிகளுக்கேற்ப அவர்கள் மாழ்வதில்லை. காலங்களை கடந்தும் ஒரு பக்தன் வாழ்வதற்கு மற்றொரு காரணம் என்னவென்றால் அவன் முழு முதற் கடவுளின் தோய்வில்லாத பக்தி கொண்டிருக்கின்றான் என்பதனால் அதனால்தான் கீர்த்திர் யஷ்ய ச ஜீவதி, அதாவது தனக்கு பின்னால் தன் நற்புகழை விட்டு செல்லும் ஒருவன் நீண்ட காலம் வாழ்கிறான். சைத்தன்ய மகாபிரபு ராமானந்த ராயரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது கேட்டார், உயர்ந்த நற்புகழ் என்பது என்ன? ராமானந்த ராயர் கூறினார், சிறந்த பக்தனாக மாறுவோனே உயர்ந்த நற்புகழை பெறுகிறான். அவன் வைகுண்ட லோகத்தில் மட்டுமல்லாது அவனது கீர்த்தியால் இப்பௌதிக உலகத்திலும் நீண்ட நாள் வாழ்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ். அஹோ வயம் ஹி அத்ய பவித்ர கீர்த்ததே त्वय्यै वानादेन मुकुन्दनादाः या उत्तमश्लोकस्तमस्य विष्णोर्ब्रह्मण्यदेवस्य कदां व्यनक्ति. எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. யாரோ இது வரைக்கும் வாசிக்காதீங்க, நேத்து இன்னைக்கு வாசிக்கிறவங்க வாசிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிட்டோமா? கண்டிப்பா வாசிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. அஹோ வயம் ஹி அத்ய பவித்ர கீர்த்தே त्वय वनादेन मुकुन्दनादः य उत्समलोकदमस्य विष्णोर् பிரம்மண்ய தேவஸ்ய கதாம் யனக்தி. அஹோ, ஓ நன்மையே, பயம் நாங்கள், ஹி உறுதியாக, அத்ய இன்று, பவதீர் கீர்த்தே சிறந்த தூய்மையானவரே, நாதனே பகவனார், முகுந்த முழுமுதற் கடவுள் நாதா பரமபுருஷரையே சார்ந்த, ஏ யார் உத்தம ஸ்லோகே தமஸ்ய இனிமையான பக்தர்களினால் துதிக்கப்படும் முழுமுதற் கடவுள், விஷ்ணுவின் பிரம்மண்ய நேவசிய அந்தணர்களால் வணங்கப்பட்டும் பகவான், கதாம் சொற்கள் வியனக்தி தெரிவிக்கின்றன. மொழிபெயர்ப்பு. கூட்டத்தினர் தொடர்ந்து கூறினார், எமது அன்புக்குரிய பிருது மன்னரே, நீர் அந்தணர்கள் போற்றி வணங்கும் பெருமைகள் எல்லாவற்றினும் மிக சிறந்த பெருமையினுடைய முழுமுதற் கடவுளின் நற்கீர்த்தியினை நாளும் பிறருக்கு எடுத்து உரைப்பதினால் உமது புகழ் எல்லாவற்றினும் மேலாக தூய்மை பெற்று விளங்குகிறது. எங்களது நல்லதிருஷ்டம் நீர் எங்களுக்கு தலைவராக வாழ்ந்திருப்பது. ஆதலினால் நாங்கள் பகவானின் நேரடி பிரதிநிதியின் கீழ் வாழ்வதாக உணர்கின்றோம். பொருளுரை. குடிமக்கள் அங்கே தாங்கள் பிருது மன்னரின் பாதுகாப்பில் வாழ்வது முழுமுதற் கடவுளின் நேரடி பாதுகாப்பில் வாழ்வது போலாகும் என்று அறிவிக்கின்றனர். இந்த மெய்யறியே பௌதிக உலகின் சமுதாய சூழ்நிலை உறுதியோடு இருப்பதை உணர்த்துகிறது. வேதங்கள் கூறுகின்றன, முழுமுதற் கடவுளே நம்மை காக்கும் இரட்சகராகவும் உயிர்களுக்கெல்லாம் தலைவராகவும் விளங்குகிறார் என்று. ஆதலினால் நம்மை ஆளும் தலைவரோ அல்லது அரசரோ பரமபுருஷர் பகவானின் பிரதிநிதியே ஆவார். அப்படி இருந்தால் அவர் பகவானுக்குரிய மரியாதனை கூட பெறக்கூடும். எவ்வாறு ஒரு அரசன் அல்லது ஆள்பவன் பகவானின் பிரதிநிதியாக திகழ முடியும் என்பதற்கு இஸ்லோகத்தில் விளக்கம் உள்ளது. பிருது மகாராஜாவை போல் முழுமுதற் கடவுளான விஷ்ணுவின் கீர்த்திகளை நாளும் பரப்பும் தன் முயற்சியில் ஈடுபடும் பொழுது அவர் பகவானின் நேரடிய பிரதிநிதியாக மாறுகிறார். அப்படிப்பட்ட அரசன் அல்லது ஆள்பவனின் நீதிக்கு அல்லது நிர்வாகத்திற்கு உட்பட்டு வாழ்வது மனித சமுதாயத்திற்கு சரியான கௌரவமாகும். அது போன்ற அரசரின் முதல் கடமை தன் நாட்டில் அந்தன கலாச்சாரத்தையும் பசுக்களையும் பாதுகாப்பது ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கும். நாத்யத்புதம் இதம் நாத தவ ஜீவ்யானு சாசனம்
प्रजानुरागो महतां प्रकृति करुणात्मनाम्. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. नात्येत्पुदम् इदं नाथ तवाजीव्यानुशासनम् प्रजानुराको महतां प्रकृति கருணாத்மனாம் நா இல்லை அதி மிக சிறந்த அற்புதம் அற்புதமானது இதம் இந்த நாத ஓ நாயகரே தவ உமது ஆஜீவிய வருமானத்திற்கு ஆதாரம் அனுசாசனம் குடிமக்களை ஆள்வது பிரஜா குடிமக்கள் அனுராகா பற்று மகத்தாம் மிக பிரகிருதி இயற்கை கருணா கருணை ஆத்மனாம் உயிர்களின் மொழிபெயர்ப்பு. எமது அன்பிற்குரிய தலைவரே, உமது குடிமக்களின் மீது ஆட்சி செலுத்துவது உமக்கு விதிக்கப்பட்ட கடமையாகிறது. இது போன்ற பெரியவருக்கும் அற்புதமானதும் ஒன்றும் அல்ல. காரணம், நீர் கருணையும் குடிமக்களின் நலன்களின் மீது அக்கறையும் அன்பும் உடையவர் ஆதலினால் இதுதான் உமது சிறந்த தன்மையாகும். பொருளுரை: ஓர் அரசனது கடமையாவது தன் குடிமக்களை காப்பதும் தன் வாழ்விற்காக அவர்கள் மீது வரி விதிப்பதுமாகும். வேத சமுதாயமானது மனிதர்களை 4 வகையாக அந்தணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர் என்று பிரிந்திருப்பதோடு அவர்கள் வாழ்க்கைக்குரிய பொருள்களை பெறுகின்றனர், வழிகளையும் வேதங்களையும் கூறுகின்றன. அந்தணன் தன் மாணவர்களுக்கு அறிவு அளிப்பதின் மூலம் வரும் வருவாயை கொண்டு வாழ்தல் வேண்டும். ஒரு அரசன் தன் குடிமக்களின் உயர்ந்த வாழ்க்கை தரத்திற்கு உத்தரவாதமும் அவர்களுக்கும் பாதுகாப்பும் கொடுத்து அவர்களிடமிருந்து வரி வசூலித்து வாழ்தல் வேண்டும். ஓர் வணிகன் அல்லது வியாபாரி உலகம் முழுமைக்கும் உணவு உற்பத்தி செய்பவன் ஆதலினால் அதிலிருந்து சிறிது லாபத்தையும் பெற்று வாழ்தல் வேண்டும். ஓர் சூத்திரன் அந்தணனைப் போலவோ சத்திரனைப் போலவோ அல்லது வைசியனைப் போலவோ செயல்பட முடியாது. ஆதலினால் அவன் அவர்களிடம் பணிகளை செய்து அவனது வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அவர்களிடமிருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தகுதி வாய்ந்த அரசன் அல்லது அரசியல் தலைவர்க்குரிய அடையாளமாக இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், அவன் தன் குடிமக்களின் நலன் ஒன்றிலேயே கவனம் வைத்து அவர்களிடம் கருணையுடனும் இரக்கத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்கள் முழுமுதற் கடவுளின் பக்தர்களாக மாறும் உயர்ந்த நிலையினை எய்துவார். மகாத்மாக்கள் எப்பொழுதும் அடுத்தவர் நலனின் அக்கறையுடையவர்களாகவே இருப்பார்கள். மேலும் ஓர் வைணவன் தான் சமுதாயத்தில் மிகவும் கருணையும் இரக்கமும் உடையவனாக இருக்கின்றான். ஆகையினால் நாம் கீழ்கண்டபடி ஒரு வைணவ தலைவருக்கு நம் மரியாதையை தெரிவிப்போம். வாஞ்ச கல்ப தருப்பியச்ச கிருபா சிந்துப்ப ஏவச்ச பதித்தனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹா. ஒரு வைணவரே மக்களின் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்பவராக இருக்கின்றார். வாஞ்சா கல்பத்தருப்ப, அவர் மிகவும் கருணையுள்ளவராகவும் இருக்கின்றார். ஏனென்றால் அவரே மனித சமுதாயத்திற்கு உயர் நன்மை அளிப்பவராக விளங்குகின்றார். அவர் தான் பதித்த பாவனா, அவரது வீழ்த்தப்பட்ட ஆத்மாக்களை மீட்பவராக இருக்கின்றார். ஆதலினார் ஓர் அரசரோ அல்லது ஆள்பவரோ இவ்வாறு இயற்கையிலேயே பிறர் நலம் நாடும் அந்தணர் அல்லது வைணவர்களின் பாதையினை பின்பற்ற வேண்டும். வைசியர்களும் கூட இது போன்ற அந்தணர் மற்றும் வைணவர்களின் பாதையினை பின்பற்ற வேண்டும். சூத்திரர்கள் அவர்களுக்கும் பணிவிடைகளை செய்தல் வேண்டும். இவ்வாறு இருக்கும் மனித சமுதாயம் வாழ்வினை நிறைவான கூட்டு வளர்ச்சிக்கு சிறந்த மனித இயக்கமாக மாறும் ஆற்றல் பெற்றதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. அத்யன சமச பாரஸ்வா பாசாதித பிரபோ பிராம்யாதாம் நஷ்ட திருஷ்டீனாம் கர்மவிர்நைவ சம்சிதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்யனஸ்தமச பாரஸ்வயோ பாசாதிதக பிரபோ பிராம்யதாம்
நஷ்ட திருஷ்டீனாம் நைவ சம்சிதைக அத்ய இன்று நாங்கள் தமச பௌதீக வாழ்வில் இருளில் பார மறுபக்கம் துவயா உங்களால் எபா சாதிதா கூடுகிறது பிரபோ ஓ தலைவரே பிராம்யதாம் அலைந்து கொண்டிருப்போர் நஷ்ட திருஷ்டினாம் தங்கள் லட்சியத்தை இழந்தவர்கள் கர்மபி முந்தைய கர்ம வினையின் தெய்வ சம்சிதை தெய்வத்தின் ஏற்பாட்டினால். மொழிபெயர்ப்பு. குடிமக்கள் தொடர்ந்து கூறினர், இன்று நீர் எமது கண்களை திறந்ததோடு இருட்கடலின் மறுக்கரையை எப்படி அடைவது என்றும் விளக்கினீர். எமது முன்னைய வினைகளாலும் முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டினாலும் நாங்கள் பலன்தரும் செயல்கள் என்னும் வலைதனில் சிக்கிக் கொண்டோம். அதனால் எங்கள் பார்வை இழந்து இப்பிரபஞ்சத்திற்குள் ஓயாது அலையும் ஒரு நிலையில் இருக்கின்றோம். பொருளுரை. இஸ்லோகத்தில் வரும் கர்மபீர் சம்ஜிதை என்னும் வார்த்தைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. நமது செயல்களில் தன்மைகளினால் நாம் ஜட இயற்கையின் குணங்களோடு உறவுடையோரானோம். மேலும் உயர்ந்த ஏற்பாட்டினால் நாம் பல்வேறு உடல்களை பெற்று செயல்களின் பலன்களையும் அனுபவிக்கின்ற வாய்ப்பு பெற்று இருக்கின்றோம். இதனாலேயே எல்லா உயிர்களும் தமது வாழ்வின் குறிக்கோளினை அறியாது இவ்வுலகமெங்கும் பல்வேறு வகையான புழு பூச்சிகளாக அலைந்து கொண்டிருக்கின்றோம். சில நேரங்களில் இழிந்த புழு பூச்சிகளை பிறந்தும் சில நேரங்களில் சொர்க்கத்தினை பெறும் உயர்ந்தவர்களாகவும் கணக்கிலடங்கா காலந்தொட்டு அலைந்து கொண்டிருக்கின்றோம். நமது ஆன்மீக குருவினாலும் முழுமுதற் கடவுளின் கருணையினாலும் பக்தி வாழ்க்கையில் ஒரு குறிப்பினை பெறுவதன் மூலமே நமது வாழ்வின் வெற்றியின் வளர்ச்சி ஆரம்பமாகிறது. இங்கே அது பிருதுமன்னரின் குடிமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிருதுமன்னரின் செயல்களினால் விளைந்த நன்மைகள் அனைத்தையும் தாங்கள் பெற்றிருப்பதாக முழு உணர்வுடன் அவர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. திலகவதி மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சிருங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமோ விவ்ருத்த சத்வாய புருஷாய மஹீயசே யோ பிரம்ம சத்ரம் ஆவீக்ஷ்ய பிபர்தி தமஸ்வஜே தேஜசா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமோ விவ்ருத்த சத்வாய புருஷாய மஹீயசே யோ பிரம்ம சத்ரம் ஆவீக்ஷ்ய பிப்ரதி தமஸ்வதேஜசா. நம எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கின்றோம். விவ்ருத்த மேன்மை மிக்க உயர்நிலை, சத்வயா வெளிப்படுவதற்கு, புருஷாய உயர்ந்த புருஷருக்கு, மஹீயசே புகழ்மிக்க ஒருவருக்கு, யார் பிரம்ம அந்தன கலாச்சாரம், சத்திரம் நிர்வாக கடமை, ஆவிஸ்ய ஏற்றுக்கொண்டு, பிப்ரதி காப்பாற்றுகின்ற, இதம் இந்த, ஸ்வதேஜசா அவரது சொந்த அருளினால். மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய மன்னரே, நீர் உமது சுத்த சத்துவ நிலையில் இருக்கின்றீர். ஆகையினால் நீர் பகவானின் நிறைவான பிரதிநிதியாக விளங்குகின்றீர். உமது வீரத்தினாலேயே நீர் புகழப்படுகின்றீர். அதனால் நீர் இவ்வுலகம் முழுவதிலும் அந்தன கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் ஒரு சத்திரியனாக உமது ஆட்சியின் கீழ் உள்ள அனைவரையும் பாதுகாப்பதன் மூலமும் இவ்வுலகம் முழுவதையும் ரட்சிக்கின்றீர். பொருளரை. அந்தனர் கலாச்சாரத்தை பரப்பாமலும் அரசிடமிருந்து சரியான பாதுகாப்பு இல்லாமலும் சமுதாயத்தின் தரத்தினை சரியான முறையில் அனுசரிக்க முடியாது. தனது சுத்த சுத்துவ நிலையின் காரணமாகவே இந்த அற்புதமான நிலையினை தன் ஆட்சியின் மூலம் பிருது மகாராஜா தருகின்றார் என்பதை அவருடைய குடிமக்கள் ஒத்துக்கொள்வதை இஸ்லோகம் விவரிக்கின்றது. இதில் வரும் விவ்ருத்த சத்துவாய என்பது முக்கியமானதாகும். இப்பௌதிக உலகில் உள்ளோர் 3 குணங்களை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அவை சத்துவம், ரஜோ, தமோ குணங்களாகும். ஒருவன் பக்தி தொண்டின் மூலம் தமோ குணத்திலிருந்து சத்துவ குணத்திற்கு உயர்வு பெற வேண்டும். இவ்வாறு வாழ்வின் கீழ் நிலையிலிருந்து மேல்நிலையினை அடைய பக்தி தொண்டு ஒன்றினை தவிர வேறு எதுவும் உதவாது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முந்தைய அத்தியாயங்களிலேயே ஒருவன் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலையினை அடைய பக்தர்களோடு உறவு கொள்வதன் மூலமும் அவர்கள் வாயிலிருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை நாள்தோறும் கேட்பதின் மூலமே முடியும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஸ்ருண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணக புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹ்ருதி அந்தஸ்தோஹி அபத்ராணி விதனோதி சிஹ்ருத் சதாம்.
ஒருவன் பக்தி தொண்டின் முதல் படிகளான கேட்டல், ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபடும் பொழுது அனைவரின் இதயங்களிலும் விற்றிருக்கும் பகவான் அப்பக்தனின் இதயம் தூய்மையுற அவனுக்கு உதவுகின்றார். பாகவதம் 1.2.17. இவ்வாறு இத்தூய்மை செய்யும் பணி தொடர்ந்து நடைபெறும் பொழுது ஒருவன் தமோ ரஜோ குணங்களின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு, தமோ குணம்னு போட்டிருக்கு மாதாஜி, சத்துவ குணத்தில்னு இருக்கணும்ல. நடுவது ஒருவன் தமோ ரஜோ குணங்களில் பாதிப்பிலிருந்து விடுபட்டு, எஸ் அது வந்து சத்துவ குணத்துல இருக்கு. எஸ் மாதாஜி, சத்துவ குணத்தில் இடம்பெறுகிறான். தமோ ரஜோ குணங்களின் தொடர்பின் விளைவாக ஒருவன் பேராசைக்காரனாகவும் முரடனாகவும் மாறுகின்றான். ஒருவன் சத்துவகுணத்தை எய்தும் போது அவன் பேராசையும் முரட்டுத்தனமும் இன்றி வாழ்க்கையில் எந்நிலை எய்தினாலும் திருப்தி அடைகின்றான். இந்த சத்துவ குணத்தையும் தாண்டி ஒருவன் உயர்வடையும் பொழுது அவன் விவ்ருத்த சத்துவ, அதாவது சுத்த சத்துவ நிலையை எய்தியவனாக அழைக்கப்படுகின்றான். அவ்வளர்ச்சி அடைந்த நிலையிலேயே ஒருவன் கிருஷ்ண உணர்வு பெற்றவனாக ஆக முடியும். ஆகையினால்தான் பிருது மன்னர் இங்கே விவ்ருத்தன உன்னதமான நிலையில் இருப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் பிருது மகாராஜா அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையிலிருந்து ஓர் அந்தணன் அல்லது சத்திரியன் நிலைக்கு இறங்கி வந்தது ஏனென்றால் மனித இனத்திற்கு நன்மை செய்வதற்காகத்தான். அவர் தனது வீரத்தால் இவ்வுலகம் முழுவதையும் காத்தருளினார். ஓர் அந்தணனாக குடிமக்களுக்கு தகுந்த அறநெறிகள் உரைப்பவராகவும் ஓர் சத்திரியனாக குடிமக்கள் அனைவரையும் பாதுகாப்பவராகவும் அவர் விளங்கினார். இவ்வாறு மகாராஜா பிருத்துவின் குடிமக்கள் அனைவரும் எல்லா நற்குணங்களும் நிரம்ப பெற்ற மன்னரால் எல்லா வழிகளிலும் காக்கப்பட்டனர். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 4வது காண்டம் 21ஆம் அத்தியாயமான பிருது மகாராஜாவின் கட்டளைகள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை நிறைவடைகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, இப்ப இதுக்கு நாரதர் சொல்றத பத்தி, இவரை பத்தி இல்ல மாதாஜி? என்னது? அவருடைய புகழ் ஆரங்கள் எல்லாம் இப்ப யார் மாதாஜி சொல்றது? அங்க இருக்கக்கூடிய தேவர்கள், பொதுமக்கள், மகாஜனங்கள், அவங்க கிட்ட தானே அவர் வந்து அருள் பெறுகிறார், பெறார் இல்லையா? குடிமக்கள் எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க. ஆமா, அதாவது அங்க வந்திருக்கக்கூடிய குரு, சாதுக்கள் இல்லையா, ஆச்சாரியாக்கள், அடுத்து வந்து தேவர்கள், எல்லா உலகங்களிலும் அந்த இதுக்கு வந்திருக்காங்க இல்லையா. சோ விஷ்ணு பகவான் அவருடைய அறிவுரைகள் எல்லாம் சொல்லிட்டு அவர் கிளம்பி போயாச்சு. ஆனா அப்புறம் வந்து இவர் உணர்தலாக என்ன பண்றார், அவருடைய பொதுமக்களுக்கு வழி நடத்துகிறார். அத்தனை கட்டளைகளையுமே நம்ம 44 ஸ்லோகம் வரைக்குமே படிச்சோம் இல்லையா. மேலும் அது முடிஞ்ச பிறகு அவர் என்ன பண்றார், அங்க வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் இடத்துல தன்னுடைய சமர்ப்பணத்தையுமே கொடுக்கிறார் இல்லையா. சோ எப்படியெல்லாம் வந்து ஒரு அரசன் ஆள வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணமாக அவர் தன்னுடைய சமர்ப்பணத்தை அங்க வந்திருக்கக்கூடிய பிராமணர்கள் அவங்க கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறார். அவங்க கிட்ட ஆசீர்வாதங்கள் கேட்கிறார், வாழ்த்துக்களை கேட்கிறார். அவர் வந்து அதையெல்லாம் கேட்ட பொழுது அவருடைய மேன்மையான அந்த குணம், அவரே இந்த பிரபஞ்சம் முழுதும் ஆண்டுட்டு இருக்கார். ஆனாலுமே அவர் எதிரில் வந்திருக்கக்கூடிய அந்த பிராமணர்களுக்கு வந்து அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுத்திருக்கார். இதை நம்ம மீண்டும் இந்த பண்பு எங்கிருந்து வருதுன்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் வருது இல்லையா. அவரும் அவ்வாறே செய்தார் இல்லையா. சோ அவரை நாடி வந்த சுதாமாவுக்கு பாத சேவனம், அதாவது இது வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதை செய்து அவர் காலை அலம்பி அதுக்கப்புறம் அதை பூஜித்து பாத பூஜை செஞ்சு அவரை ஒரு ஆசனத்துல அமர வைக்கக்கூடிய செயல்கள் பகவானும் வந்து செய்தார். அவர் இந்த பிரபஞ்சத்தையே வந்து படைத்தவர். அவர் அத்தகைய செயலில் ஈடுபட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அவர் ஏற்று வந்திருக்கக்கூடிய அந்த பாத்திரம் எப்படிப்பட்டது, அடுத்தவர்களும் அதை கண்டு கற்றுக்கொள்ள வேண்டிய பாத்திரம். அதனால ஒரு அரசனாக வரக்கூடிய ரிஷிகளை வந்து எவ்வாறு வந்து அவங்க வந்து ரிசீவ் பண்ணணும் இல்லையா, வரவேற்கணும்ன்றத வந்து பகவான் தன்னுடைய செயல்களிலே காட்டினார். அதே போலதான் இந்த இடத்துல பிருது மன்னரும் வந்து அங்கே வந்திருக்கிறவங்களுடைய எல்லார்கிட்டயுமே தன்னுடைய சமர்ப்பணத்தை வந்து சொல்றார், வாழ்த்துக்களை பெறணும்ன்றார் இல்லையா. வாழ்த்துக்கள்ன்றதை விட ஆசீர்வாதங்கள் எக்ஸாக்டா சொல்லணும்னா சோ ஆசீர்வாதங்கள் வந்து பெறுகிறார். சோ அப்போ அதை அவருடைய பண்பு, அவர் எவ்வாறு அந்த ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய பிராமணர் இல்லையா, குரு, அங்க வந்திருக்கக்கூடிய தேவர்கள் இல்லையா, அங்க எல்லாருமே வந்திருக்காங்க அந்த இடத்துல. சோ அப்படிப்பட்டவங்க, ஏன்னா ஸ்வயம் பகவானே அங்க வந்தாச்சு, எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அப்போ பொதுமக்கள், அதுல இருக்கக்கூடிய மகாத்மாக்களா இருக்கிறவங்க, அவங்க கிட்ட எல்லாமே ஆசீர்வாதம் கேட்கிறார். இவ்வளவு பெரிய உலகத்தை ஆளக்கூடிய ஒரு அரசன் நம்ம கிட்ட ஆசீர்வாதம் கேட்கிறார் இல்லையா. சோ ஒரு சாதாரண மக்கள் கிட்ட அவர் வந்து கேட்கிறார் இல்லையா. அப்போ அவருடைய உண்மையான அந்த மேன்மையான குணத்தை வந்து
மெச்சி இப்போ பின்வருமாறு தேவர்களும் சரி, அடுத்து ரிஷிமுனிகளும் சரி, பொதுமக்களும் சரி பேசக்கூடியதுதான் இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே. அவருடைய மேன்மையான குணங்கள், அவருக்கு கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்கள் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, இங்க நாரத மகர்ஷி கிடையாது. ஓகே, யூ ஷுட் நாட் ஓகே தேங்க்யூ மாதாஜி. வீரவர்ய பிதா பிருத்வயா சமாசஞ்சீவ சாஸ்வதி யஷ்யே திருஷ்ய அச்சுதே பக்தி சர்வலோகைக பர்த்தரி. தெய்வீக அருளான அந்தணர்கள் பிருது மகாராஜுடன் இவ்வாறு இப்ப வந்து யார் பேசுறாங்க? அந்தணர்கள் பேசுறாங்க. வீரர்களில் சிறந்தவரே, பூமியின் தந்தையே, அப்படின்னா இந்த பூமண்டலத்தை அவர் ஆண்டு இருந்தார். இப்பிரபஞ்சத்தின் நாயகரும் குற்றமற்றவருமான முழுமுதற் கடவுளிடத்து சிறந்த பக்தி வைத்திருக்கின்ற நீர் நீண்ட வாழ்நாள் பெறுவீராக. இல்லையா, ஆயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அததான் வந்து அந்த இடத்துல அந்த பிராமணர்கள் வந்து வாழ்த்துறாங்க. பிருது மகாராஜா முழுமுதற் கடவுள் எடுத்து தொய்வில்லாத அப்படின்னா எந்த ஒரு, இப்போ தொய்வுன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், செய்யணுமா வேணவா அப்படின்லாம் நமக்கு யோசிப்போம், அதுதான் தொய்வு இல்லையா. ஆனா அப்படி ஒரு தாட் ப்ராசஸே கிடையாது. அவருக்கு முழுவதும் இறைவனிடத்துல பக்தி பண்ணணும், அவ்வளவுதான் ஒரே குறிக்கோள் வச்சிருக்காரு. அந்த மாதிரி மனசை வந்து அவர் வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கார். சோ பக்தி உடையவர் ஆதலினால் அவர் அங்கு சூழ்ந்திருந்த தெய்வீக அருளர்களால் நீண்ட ஆயுள் பெறுக என்று வாழ்த்தப்பட்டார். அவர் உண்மையான பக்தி தன்மையை மெச்சி, அனன்ய பக்தி தன்மையை மெச்சி அங்க இருக்கக்கூடிய, அதாவது தெய்வீக அருளாளர்கள், ஆன்மீகத்தை திளைத்திருக்கக்கூடிய அந்த பெருமக்கள். சோ யாரு? இந்த குரு, ஆச்சாரியா, இந்த மாதிரி பிராமணர்கள், அவங்க எல்லாருமே வந்து வாழ்த்துறாங்க. கால வரைக்கும் உட்பட்டதுதான் ஒருவனது வாழ்நாள் என்றாலும், இல்லையா, நமக்கு எல்லாமே பிறப்பு என்று இருக்கும் பொழுது மரணம் என்பதும் ஆல்ரெடி பிறக்கும் பொழுதே நமக்கு இப்படி இந்த காலகட்டத்துல மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கு இல்லையா. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருந்தாலும் ஒருவன் பக்தனாக மாறும் பொழுது அவன் அக்கால வரையினையுமே தாண்டி வாழ்கின்றான் இல்லையா. சோ ஆல்ரெடி நம்ம இந்த ப்ராசஸ் படிச்சிருக்கோம். எத்தனை சுவாச சைக்கிள்ஸ் தான் நம்ம வாழ்க்கையே. யோகத்துல நிலை பெற்றவங்க அவங்களுடைய சுவாசத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும், ஆயுளையும் அவங்களால பெருக்கிக்க முடியும். ஏன்னா நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ் தான் நமக்கு கொடுத்துருக்குறது, வருடங்கள் கிடையாது இல்லையா. இத்தனை சைக்கிள்ஸ் நம்ம வந்து இந்த ஹிருதயத்துல இருந்து நம்ம சுவாசத்தை மேற்கொள்ள முடியும், அதுதான் பிறப்பு. ஓகே, சோ மரணம் என்பது அந்த சைக்கிள்ஸ் இல்லையா. அதாவது உட்சுவாசம் வெளி சுவாசம், எத்தனை உட்சுவாசம் எத்தனை வெளி சுவாசம் என்பது, ஒரு உட்சுவாசம்னா ஒரு வெளி சுவாசம் கண்டிப்பா நம்ம பண்ணணும் இல்லையா. அதனால எத்தனை சுவாசங்கள் என்ற கணக்குலதான் நம்முடைய ஆயுட்காலம். சோ மூச்சை கட்டுப்படுத்தும் போது லாஜிக்காவே அது நமக்கு தெரியும் இல்லையா. அதாவது பூரக்க, கும்பக்க, ரேச்சக்கா. கும்பக்கா பீரியட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் மூச்சு விடுறேன், இது சாதாரணம் இல்லையா. இதே வந்து நான் வந்து மகாமந்திர ஜபத்தை சொல்லும் பொழுது மூச்சை இழுத்துக்கிறேன் நான் இல்லையா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம். இதை வந்து அப்படியே நான் பிடிச்சிட்டே எத்தனை தடவை பண்ணாலும் சொல்லலாம். அப்ப அந்த கும்பக்கா பீரியட் வந்து என்ன ஆகும், எக்ஸ்டெண்ட் ஆகும். ஒரு காலகட்டம் வரும்போது நம்ம பெரிய மூச்சாவே விடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த கும்பக்கா பீரியட் வந்து எவ்வளவு ஸ்ட்ரெச் ஆகுதோ அப்போ நம்ம வந்து நம்பர் ஆஃப் இந்த சுவாசம் இல்லையா, அதாவது பிரீத்திங் சைக்கிள்ஸ் வந்து நமக்கு வந்து அது அப்படியே ஸ்டாக்னண்டா இருக்கும், ஆனா மெதுவா தான் குறைய ஆரம்பிக்கும், காலம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு நாள் வந்து எதன் அடிப்படையில் நம்ம கணக்கெடுக்கிறோம், 24 மணி நேரம் இல்லையா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நார்மலா 1 hour வந்து நம்ம வந்து ஒரு 1 hour வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1,00,000 ரூபாய் 1,00,000 சைக்கிள்ஸ் நம்ம சுவாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க இல்லையா. அதே இந்த யோக பயிற்சி செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், 50 லட்சமோ 50,000 கூட பண்ணியிருக்க மாட்டோம், பாதிக்கு பாதி கூட குறைச்சிருப்போம். இல்லைன்னா 25,000 சைக்கிள்ஸ் தான் நம்ம பண்ணியிருப்போம். அப்ப மீத இருக்கக்கூடிய இந்த 75,000 சைக்கிள்ஸ் வந்து நம்முடைய வாழ்நாள் வந்து அந்த டியூரேஷன் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்படிதான் வந்து வாழ்க்கை வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதே. அப்படியே இறந்தாலும் கூட இது வந்து ஓகே, மரணம் இப்படி ஓகே, மரணம் ஏற்பட்ட பிறகு என்னன்று பார்க்கணும். அப்படியே இறந்தாலும் கூட யோகிகள் அவர்கள் விருப்பம் போல இறக்கின்றனர். சில பேர் முன்னாடியே வந்து ப்ரீபோன் பண்ணி வந்து இறைவனை அடையறவங்க உண்டு. ஓகே, சில பேர் அவருடைய சுவாசத்தை கட்டுப்படுத்தி அவங்களுக்கு குறிப்பிட்ட காலம், யோகிகளுக்கு தெரியும் தான் எத்தனை நாள் வாழ்வுன்றது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா
யோகத்தில் நிலை பெற்றவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள். தன்னை உணர்ந்தவர்கள் நாம எப்படி இருப்போம், ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இதெல்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். ஸோ அப்போ அவன் வந்து இறந்தாலும் கூட அவன் வந்து, அதாவது பிற்காலத்துல வந்து இறக்கிறத விட இப்பவே இறக்கலான்ற முடிவை வந்து அவங்களால எடுக்க முடியும். they can leave the body. ஸோ அந்த ஆப்ஷன் யோகத்தில் நிலை பெற்றவங்களுக்கு உண்டு. ஜட இயற்கையின் விதிகளுக்கு ஏற்ப அவர்கள் மாள்வது கிடையாது. அதுதான் யோகிகளுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். காலங்களை கடந்தும் ஒரு பக்தன் வாழ்வதற்கு மற்றொரு காரணம் என்னவென்றால், அவன் முழுமுதற் கடவுளுடன் தொய்வில்லாத பக்தி கொண்டிருக்கின்றான் என்பது. இது பக்தருக்கு வேறு விதம். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா பகவானுக்கு இன்னும் தொண்டு பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லையா. ஸோ வயோதிகம் ஆக ஆக நம்மளால வந்து செய்ய முடியலையேன்ற ஆதங்கம். அடுத்து வந்து ஒரு சிலர் வயோதிகம் ஆனாலும் வந்து அவங்க வந்து வயோதிகத்தை ஒரு பக்கம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இறைவன் தொண்டலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஹையர் லெவல் பாடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஆத்ம தளத்துக்கு போயிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலை. கடவுளிடம் தொய்வில்லாத பக்தி கொண்டிருக்கின்றான் என்பதனால் அதனால் அவன் கீர்த்தீர் யசஸ்ய மீன்ஸ் வெரி ஆஸ்பீஷியஸ் இல்லையா. ஜீவதி ஜீவன் இல்லையா. அதாவது தனக்கு பின்னால் தன் கீர்த்தீர்னா புகழ் இல்லையா. அதாவது அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்க சென்றாலும் கூட அவருடைய புகழ் வந்து என்றைக்கும் நிலைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீல பிரபுபாதா இந்த ஆன்மீக உலகத்துக்கு அதாவது பௌதிக உலகத்தை விட்டு சென்று இருக்கிறார். ஆனாலும் அவருடைய புகழாரங்கள் இன்றைக்கும் வந்து பேசப்படுகிறது, இன்னும் ஃபியூச்சர்லயும் பேசப்படும் இல்லையா. அது மாதிரி அந்த புகழாரங்கள் என்பது நிலை பெற்று இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ஆனா அது எந்த அளவுக்கு அந்த நபர் வந்து தன்னலமற்ற சேவை புரிந்திருக்காரோ அதற்கேற்றவாறு தான் அது கொண்டு செல்லப்படும். சோ அதாவது தனக்கு பின்னால் தன் நற்புகழை விட்டு செல்லும் ஒருவன் நீண்ட காலம் வாழ்கின்றான். அதாவது அவன் இந்த அழியக்கூடிய உடல் மரணித்த பிறகு கூட அவன் வந்து அவனுடைய பெயர் வந்து இந்த இடத்துல நிலை பெற்று இருக்கும். சைதன்ய மகாபிரபு சொல்ற ராமானந்த ராயிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இல்லையா, இருவருக்குமே சமவாதம் நடக்கிறது. அப்போ அவர் சொல்றார், உங்கள் நற்புகழ் உயர்ந்த நற்புகழ் என்பது என்ன அப்படின்ற கொஸ்டின் வந்து வருது. ஆக்சுவலி அதற்கு ராமானந்த ராய் என்ன சொல்றாருன்னா, சிறந்த பக்தனாக மாறுவோனே உயர்ந்த நற்புகழை பெறுகின்றான். இது உண்மை. இது வந்து இல்லையா, யாரெல்லாம் இறை தொண்டில் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வந்து அதாவது அவர்களுடைய புகழ் வந்து என்றைக்குமே வந்து நிலைத்திருக்கும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம MS சுப்புலட்சுமி, அவங்க இறை தொண்டுன்னு நான் சொல்லலை, பட் இசை இதுல வந்து அவங்கள மாதிரி நமக்கு வந்து பாடல்கள், பக்தி பாடல்கள் இல்லையா, பெருமாள் மீது பாடல்கள், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு நமக்கு அந்த குரலே வந்து ரொம்ப ஈர்ப்பு சக்தி கொண்டது. அப்படின்னா அவங்க முழு மனதோடு கொண்டு அந்த பாடல்களை வந்து பாடியிருப்பாங்க இல்லையா. தெய்வீக கானம் அவங்க பாடும்பொழுது எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. அவங்களுடைய பாடல்களை கேட்கும் பொழுது நமக்கு வந்து இன்னும் பக்தி பண்ணணும் அப்படின்னு தோணும். இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் எடுத்துக்கோங்க இல்லையா. அவர் செய்த இத்தனை இதுவுமே வந்து இப்ப இன்றைக்கு நாம அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் அதை பத்திலாம் நம்ம படிக்கும்பொழுது நம்ம ஒண்ணுமே கிடையாது, நாம இன்னும் நிறையவே அவருடைய கருணைக்காக யாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு பண்பை வந்து வளர்த்துக்குவோம் இல்லையா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் காலம் கடந்த பிறகு கூட அவருடைய நற்புகழ் என்பது இருந்துட்டே இருக்கும். வைகுண்ட லோகத்தில் மட்டுமல்லாது அவனது கீர்த்தியாலி பௌதிக உலகம் நீண்ட நாள் வந்து வாழ்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஹோ வயம் ஹி ஹத்ய பவித்ர கீர்த்தே துவயைவ நாதேன முகுந்தநாதஹ யா உத்தம ஸ்லோக தமஸ்ய விஷ்ணோர் பிரம்மண்ய தேவஸ்ய கதாம் வியனக்திஹி. கூட்டத்தினர் அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் சொன்னாங்க. நெக்ஸ்ட் அங்க இருக்க கூட்டத்துல இருந்த பிற மனிதர்களும் பேசுறாங்க. எனது அன்பிற்குரிய ரிது மன்னரே, நீர் அந்தணர்கள் போற்றி வழங்கும் பெருமைகள் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்த பெருமையுடைய முழுதற் கடவுளின் நற்கீர்த்தினை நாளும் பிறருக்கும் எடுத்துரைப்பதினால் உமது புகழ் எல்லாவற்றிலும் மேலாக தூய்மை பெற்று விளங்குகிறது. சோ எதை பத்தி சொன்னா நம்முடைய இருப்பு, அதாவது நம்முடைய இருப்புன்னு சொல்லலாம் இல்லையா. சோ நம்ம அதாவது பகவானுடைய கீர்த்தி, நற்கீர்த்தியை வந்து யார் எடுத்துரைக்கிறதாங்க வந்து பிருத்து மகாராஜா. அப்படி எடுத்துரைப்பதனால் அவருடைய புகழ் வந்து எல்லாவற்றுக்கும் மேலாக, வேற எந்த நற்காரியத்தினால் விளையக்கூடிய நன்மைகளை காட்டிலும் இந்த ஒரு காரணம் வந்து மிக மிக மேன்மையான ஒன்று.
அதாவது பகவானுடைய கோட்பாடுகள், பகவான் நமக்கு என்ன எடுத்துரைச்சிருக்காரு அதெல்லாம் வந்து பரிபாலிக்கணும்னு அடுத்தவங்களுக்கு வந்து அவர் நிறையவே உபதேசித்திருக்கிறார் இல்லையா? அந்த புகழ் வந்து அது வந்து உமது புகழ் எல்லாவற்றிலும் மேன்மையாக தூய்மை பெற்று, தட் இஸ் த ஹையர் லெவல். வேற சேவைகள் எல்லாம் அவர் செய்திருப்பார் இல்லையா? பூமியில வந்து அந்த விளைச்சலை வந்து பெருக்கினது இதெல்லாம் அவர் பண்ணியிருப்பார். அதெல்லாமும் நற்காரியங்களே. ஆனால் இறைவனுடைய புகழ் வந்து எல்லாவற்றையும் காட்டிலும் மேன்மையானது. சோ அது எங்களது நல்ல அதிர்ஷ்டம். இது வந்து மக்கள் சொல்றாங்க, அதாவது அவங்களுடைய நல்ல அதிர்ஷ்டம். ஆள்பவன் கொற்றவன் வந்து கரெக்டா இருந்தாதான் குடிமக்களும் ரைட்டான ஒரு டைரக்ஷன் போவாங்க இல்லையா? அந்த ரோல் மாடலா இங்க யார் இருக்கிறதுனா, அதாவது பிருத்து மகாராஜா. சோ நேரடி பிரதிநிதியின் கீழ் வாழ்வதாக உணர்கிறோம். இறைவனுடைய பிரதிநிதி, அதாவது நம்மளால இறைவனை காண முடியாது, ஆனா உங்க ரூபத்துல நான் அதை பார்த்துக்க முடியும்னு அந்த டிவோட்டி வந்து பிரார்த்திக்கிறாங்க. ஸோ அதாவது பகவானின் அதாவது அந்த அந்தணர்களுக்கான பிறகு பொதுமக்கள் வந்து பிரார்த்திக்கிறாங்க. குடிமக்கள் அங்கே தாங்கள் பிருது மன்னரின் பாதுகாப்பில் வாழ்வது அதாவது பகவானுடைய பிரதிநிதியினுடைய பாதுகாப்புல வாழ்றது நேரடியா பகவானுடைய பாதுகாப்புல வாழ்வதற்கு சமம் அது இல்லையா? அது போல் அவர்கள் வந்து உணர்கிறார்கள். ஏன்னா அங்கே அமைதி, அன்பு இதெல்லாமே நிலை பெறும். அதுதான் பகவானுடைய உண்மையான ஆட்சி முறை இல்லையா? ஆனா நாம கொற்றவன் கரெக்டா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இந்த இடத்துல பாக்குறோம். இந்த மெய்யறிவே பௌதீக உலகின் சமுதாய சூழ்நிலையை உறுதியோடு இருப்பதை உணர்த்துகிறது இல்லையா? ஸ்டேபிள்னஸ் இல்லையா? வேதங்கள் கூறுகின்றன, முழுமுதற் கடவுளே நம்மை காக்கும் ரட்சகராகவும் உயிர்களுக்கெல்லாம் தலைவராகவும் விளங்குகிறார் இல்லையா? எல்லா ஜீவன்களுக்கும் வந்து அவர்தான் வந்து சூத்திரதாரியும் கூட இல்லையா? சோ படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாத்தையுமே அவர் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறார் இல்லையா? சோ சூழ்நிலை உறுதி வேதங்கள் கூறுகின்றன, முழுமுதற் கடவுளே நம்மை காக்கும் ரட்சகர். இன்டைரக்டா நாம வந்து அதெல்லாம் வந்து ஒரு குருவின் வாயிலாக நாம உணர முடியும். குருவிடத்துல நாம எந்த அளவுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறோமோ அவர் இறைவனிடத்துல இருந்து அந்த வரங்களை நமக்கு பெற்று தருவார். ஸோ அந்த நம்பிக்கை இருக்கணும். அதாவது சர்வெண்ட் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவங்களுக்கு தான் நம்ம சரணாகதி அடையணும். நம்முடைய தொண்டெல்லாம் அவங்களுக்கு தான் செய்யணும். ஸோ ஏன்னா உண்மையை உணர்ந்தவர் தத்துவதர்ஷி அவங்க. அதனால நம்முடைய நன்மை எதுன்றதை பார்த்து அவர்கள் வந்து அந்த அருள் பாலிப்பார்கள். அதனால் நம்மை ஆளும் தலைவரோ அல்லது அரசரோ பகவான், அதாவது பரமபுருஷ பகவானின் பிரதிநிதியே ஆவார். எவ்வளவு அழகான பதம் இல்லையா? தூய பக்தர்கள் எல்லாமே இறைவனுடைய பிரதிநிதிகள். அவர்களுடைய வார்த்தைகள்ல வந்து அனுபவங்கள் பேசும் இல்லையா? அதனால அதை அவர்கள் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறாங்களோ அதை நாம அப்படியே பின்பற்றுறதுக்கு நாம முயற்சி செய்யணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். சோ ஆதலினால் நம்மை ஆளும் தலைவரோ அல்லது அரசரோ பரமபுருஷ பகவானின் பிரதிநிதியே ஆவார். அப்படி இருந்தால் அவர் பகவானுக்குரிய மரியாதையை கூட பெறக்கூடும். நம்ம எப்படி இறைவனை வந்து மரியாதை கலந்த நமஸ்காரங்கள் செய்யறோமோ அதே மாதிரிதான் நாம அவர்களுக்கு செய்யணும் இல்லையா? அதனால இஸ்கான்ல பாத்தீங்கன்னாக்கா சீனியர் டிவோட்டிஸ்க்கு எல்லாமே வந்த உடனே ஒபேசன்சஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் மேன்மையான சேவைகளில் இருந்து அனுபவ ரீதியாகவும் இல்லையா தத்துவதர்ஷியாகவும் மாறி இருக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நாம பெறும்பொழுது நாமும் அந்த பாதையில பக்குவமா செல்றதுக்கான ஒரு மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுவோம். எவ்வாறு ஒரு அரசன் அல்லது ஆள்பவன் பகவானின் பிரதிநிதியாக திகழ முடியும் என்பதற்கும் இச்லோகத்தில் விளங்கம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. பிறகு மகாராஜாவை போல முழுமுதற் கடவுளான விஷ்ணுவின் கீர்த்திகளை நாளும் பரப்பும் நல்முயற்சியில் ஈடுபடும் பொழுது அவன் அவன் பகவானின் நேரடி பிரதிநிதியாக மாறுகிறார். ஸோ அப்படிப்பட்ட அரசன் அல்லது ஆள்பவனின் நீதிக்கு அல்லது நிர்வாகத்திற்கு ஏற்படும் வாழ்வு மனித சமுதாயத்திற்கு சரியான கௌரவமாகும் இல்லையா? இட் இஸ் த ரெஸ்பெக்ட். அது போன்ற அரசன் முதல் கடமை தன்னாட்டில் அந்தன கலாச்சாரத்தையும் பலன்களையுமே பாதுகாப்பது ஆகும். எஸ், இங்கெல்லாம் வந்து பசு மற்றும் பிராமணர்களுடைய ரட்சணை இருக்கோ அந்த நாடு வந்து நிம்மதி பெறும். எங்க இந்த இருவருக்குமே சங்கடங்கள் உண்டு பண்ணி கொடுக்குறோமோ அப்ப நமக்கு அந்த சங்கடம் வந்து கண்டிப்பாக சேரும். நாயுத்புதம் இதம் நாத தவா ஜீவ்யான் அனுசாசனம் பிரஜானுராகோ மகதாம் பிரகிருதி கருணாத்மனாம்.
எமது அன்பிற்குரிய தலைவரே, உமது குடிமக்களின் மீது ஆட்சி செலுத்துவது உமக்கு விதிக்கப்பட்ட கடமை இல்லையா? சோ அவர் அரசராக தன்னுடைய கடமையை வந்து அவர் என்றைக்குமே விட்டு கொடுக்கல. அதை மீண்டும் வந்து அந்த பொதுமக்கள் வந்து வலியுறுத்துகிறார்கள். இது போன்ற பெரியவருக்கு வந்து அற்புதமானது ஒன்றுமல்ல. காரணம் நீர் கருணை. பேசிக்கலி கம்பேஷன். ஒரு தூய பக்தர் வந்து கருணையை அதிகமா வச்சிருப்பார். குடிமக்களின் நலன்கள், அடுத்தவர்களின் நலன்களை நாடக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் ஒரு தூய பக்தர் இருப்பார். அக்கறை இல்லையா? நாட்டுல இருக்கக்கூடிய பிரஜைகளுக்கு வந்து நாம செய்ய வேண்டிய கடமைகள் இதெல்லாமே வந்து அரசருடைய கடமை. சோ அவருடைய செயல்களால வந்து மேன்மையுற்று அதுக்கப்புறம் மேலும் வந்து அவங்க அந்த குடிமக்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மேலும் குடிமக்களின் நலன்கள் மீது அவர் அதிக நம்பிக்கை கொண்டவர். அதனாலதான் பூமியோட சண்டை போட்டு விளைச்சலை கொண்டு வந்தார். அக்கறையும் அன்பும் உடையவர். அதனால் இதுவே உமது சிறந்த நன்மையாகும். தட் இஸ் த டிவைன் குவாலிட்டி இல்லையா? ஒரு அரசனது கடமையானது தன் குடிமக்களை பாதுகாப்பதும் செக்யூரிட்டி, தன் வாழ்விற்காக அவர்கள் மீது வரி விதிப்பதாகும். அந்தனர் என்ன பண்ணுவார்? சொல்லி கொடுத்து வரக்கூடிய தட்சிணை கொண்டு இதுதான் வேணும்னு கேட்க மாட்டான். அந்த மாணவர் என்ன தட்சிணை கொடுக்குறாரோ அதை கொண்டு அவனை ஜீவனத்தை நடத்துவார். சத்திரியன் வந்து குடிமக்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து அவன் செய்து ஆக வேண்டும் இல்லையா? ஆனால் அதற்காக வந்து பெறப்படக்கூடிய அந்த வரியை வந்து அதுதான் அவனுடைய உண்மையான இன்கம். அதை கொண்டுதான் அவனுடைய வாழ்க்கையும் சரி, அவன் ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபங்க்ஷன்ஸும் அதை தான் செய்வான். மேலும் அந்த இது யாரு வைஷ்யன் வந்து வணிகன், வியாபாரி வந்து உலகம் முழுவதும் உணவு உற்பத்தி செய்பவன். அதனால் அதிலிருந்து சிறு லாபத்தை பெற்று வாழுதல் வேண்டும். அதற்கு ஒரே வழி என்னன்னா நம்ம லாபத்தை பெறுதல். அந்த லாபம் என்பது இத்தனை பர்சன்டேஜ் ஆப்டிமாவா பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் 20% வரைக்கும் லாபம் வைக்கலாம் சாஸ்திர விதிகள் பிரகாரம். ஆனா எல்லாத்துலயுமே நம்ம வந்து 20% வைக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் கூட இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இதுல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் உண்டு. சிலது எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, சிலது எல்லாமே வந்து கன்சியூமபிள்ஸ், டிஸ்போசபிள். ஸோ கன்சியூமபிள் வந்து இப்போ ₹1 ஐட்டம் வச்சுக்கோங்களேன், அதை நாம வந்து ₹2க்குன்னா வைக்கணும், ₹3க்குன்னா வைக்கணும். அப்ப நீங்க பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகும். ஏன்னா அந்த ₹1 ஐட்டம்க்கு நாம் அனுப்பக்கூடிய கொரியர் சார்ஜஸ் இதெல்லாமே வந்து அதுல இடிக்கும். ஆனா அதே ஒரு எக்யூப்மெண்ட் 40 லட்சம்னா அதுல போய் நாம வந்து 100% வந்து கண்டிப்பா அடிக்கக்கூடாது. அதுல 20% என்பது அதிகபட்சம். தட் இஸ் ஃபைன் இல்லையா? 40 லட்சத்துல வந்து ₹8,00,000 லாபம் என்பது தட் இஸ் ஃபைன். அது ஆப்டிமம். அதை விட இன்னும் குறைச்சி வித்தா தட் இஸ் ஆல்சோ ஈவன் மோர் குட் இல்லையா? அவ்வளவு காசு கொடுத்து வாங்குறவங்க வந்து இவ்வளோ கொடுத்து வாங்கணுமா அப்படின்ற ஒரு சஞ்சலம் என்பது இருக்கும். அந்த ஒரு சிறு நெகட்டிவ் கூட நமக்கு வந்து நன்மையான ஒரு பலனை கொடுக்காது. அதனாலதான் பிசினஸ் பண்றது பெருசு கிடையாது. ஆன வரைக்கும் எவ்வளவு நாணயத்தை வந்து நாம கடைபிடிக்கிறோன்றது முக்கியம். ஏன்னா இன்னொரு புறம் மக்கள் வந்து வாழ்த்துறதோ இல்ல வந்து சபிக்கிறதோ அதெல்லாம் நமக்கு வந்து கண்டிப்பா சேரும். இந்த உண்மையை புரிஞ்சாலே வியாபாரிகள் வந்து நாணயத்தை வந்து கடைபிடிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி கோயில்ல இருக்கக்கூடிய பூஜாரிகளுமே பாத்தீங்கன்னாக்கா தட்டுல காசு போட்டா மட்டும்தான் நான் வந்து மங்களாரத்தி காட்டுவேன். இது நான் சிறு பிராயத்துல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். ஓகே, அந்த செயல் செய்யக்கூடாது. இட் இஸ் த டியூட்டி. அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அவர் வந்து அந்த மங்களாரத்தி காட்டு அவங்களுக்கு கொடுக்கறது இல்ல வந்து சடாரம் வைக்கிறது இதெல்லாம் அவங்களுடைய டியூட்டி. அப்ப அந்த தட்டுல காசு போட்டா மட்டும்தான் செய்யணும்ன்றது வந்து மிக தவறு இல்லையா? அது பெரிய பாவம் என்பது அவங்களுக்கு சில விஷயங்களை தெரியறதே கிடையாது. நமக்கு நோக்கமே இன்கம் இல்லையா? இன்கம் மேல வந்து நம்ம வச்சு நம்ம செயல்பட்டா இருக்கக்கூடிய இந்த பாவப்பட்ட இடத்துல நாம எல்லாம் இருந்து இந்த இடத்த பாவமா தான் மாத்தின்னு இருக்கோம் இல்லையா? அந்த இடத்துலயே ஒரு சில புண்ணியமான இடங்கள் எதுன்னா கஷேத்திரங்கள் தான். எதுக்கு நாம எல்லாம் கஷேத்ராடனம் போனோம்னா அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பாவங்கள் எல்லாமே கலைய ஆரம்பிக்கும். அங்கேயும் போய் நாம என்ன பண்றோம்? தவறுகள் தான் செய்யறோம் இல்லையா? சோ அங்கேயும் வந்து நாம தவறுகள் செய்யறோம், எல்லாருமே நிந்திக்கிறோம். ஸோ இப்ப நான் சொல்றது கூட தவறுன்றது நானே இப்ப நான் சொல்லிக்கிறேன். புரோஹிதர் அப்படிப்பட்டவர் தான். இருந்தாலும் உங்களுக்கு விளக்கணுன்றதுக்காக ஒரே இன்டென்ஷனுக்காக தான் இதை சொல்றேனே வழிய மற்றபடி புரோஹிதர் அவ்வாறு செய்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதை பத்தி நாம நினைக்கவே வேண்டாம். பட் இதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது என்றாலும் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் இல்லையா? அன்இன்டென்ஷனலா அதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணுன்றதுக்காக. ஆனா அந்த க்ஷணம் கூட நாம வந்து அவர்களை வந்து தவறாக எண்ணக்கூடாது. தட் கிவ்ஸ் அவனுடைய கர்மத்தோட நாம
சம்பந்தப்படுத்திக்கிறோம் இல்லையா? அந்த செயலை நாம செய்யவே கூடாது. ஓகே, ஆனா உங்களுக்கு உதாரணம் சொல்லணுன்றதுக்காக மட்டும்தான், அந்த ஒரு இன்டென்ஷனுக்காக தான் இதை சொல்றேன் நான். ஸோ பிராமணர்கள் எப்படி இருக்கணும், அதே மாதிரி வந்து ஆள்பவன் இல்லையா, அவன் எப்படி இருக்கணும், வரக்கூடிய வசூல், அதாவது வரி வசூலித்து தான் நமக்கு எல்லாமே வந்து செய்யறாங்க ஃபெசிலிட்டிஸ். அந்த பணத்துல வந்து ப்ராஜெக்டுக்கெல்லாம் அலோகேட் பண்ணும்போது அதுல கமிஷன் அடிக்கக்கூடாது. இதெல்லாமே வந்து இந்த காலத்துல நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று தான் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா மட்டும்தான் நான் உங்களுக்கு நான் சொல்றேனே தவிர, மற்றபடி யாருடைய செயல்களுக்கும் நீங்களோ நானோ வந்து கர்த்தாவா ஆக முடியாது இல்லையா? அன்டில் அதர்வைஸ் அந்த ஜீவன் நினைத்தால் ஒழிய, தான் ஆற்றக்கூடிய செயல்கள் தவறு அப்படின்னு அந்த ஜீவன் நினைத்தால் ஒழிய அவன் வந்து திருந்த முடியாது இல்லையா? ஸோ அப்படி அரசியல் அப்படி, ஆள்பவன் அப்படி, பிராமணர் இப்படி, வியாபாரியா அதாவது அநியாயத்திற்கு வந்து சம்பாதிக்கக்கூடிய தன்மை. உண்மையிலே கோவிட் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சம்பாதிச்சாங்க, எஸ்பெஷலி வென்டிலேட்டர். நான் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்றேன் இல்லையா? ஸோ வென்டிலேட்டர் பிஸ்னஸ் இம்போர்ட் பண்ணவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கவர்மெண்ட் ரொம்பவுமே வந்து டியூட்டி ஃப்ரீ எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அப்போ வாங்கின வென்டிலேட்டர் எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ல வந்து இன்னும் கூட வந்து யூஸ் பண்ணாம கிடக்குது. நிறைய பேர் வந்து தானங்கள் கொடுத்தாங்க அந்த சமயத்துல, சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வென்டிலேட்டர்ஸ் கிடக்குது. இப்போ அந்த வென்டிலேட்டர் பிஸ்னஸே இனிமே தான் அப்பாகும். ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷ காலம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வென்டிலேட்டர் பிஸ்னஸே இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து சைலண்டாக வந்து கடையை சாத்திட்டு உட்காந்துருந்தவங்களும் உண்டு, ஒரே வென்டிலேட்டர் கூட விற்க முடியாம. ஸோ அப்போ எல்லாத்தையுமே வாரி எடுத்து வந்து கொட்டியாச்சு. இப்போ வந்து அந்த வியாபாரமே இல்லாமல் நின்னாச்சு. அந்த வாரி கொடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ட்ரிபிள் இல்லையா? ஒரு கேஸ் சிலிண்டர் இல்லாம வந்து எத்தனை அவஸ்தைப்பட்டிருக்காங்க இல்லையா? அவ்வளவு 5000 ரூபாய் தான் ஒரு சிலிண்டர்னாக்கா அதை வந்து 25,000க்கு வித்தவங்க கூட உண்டு. அப்படிப்பட்ட இதெல்லாமே அவங்க அப்பெல்லாம் அதை கோடிக்கணக்கில் வென்டிலேட்டர் இல்லாம கொரோனா டைம்ல எத்தனை பேர் இறந்துட்டாங்க மாதாஜி. அதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து அப்போ வந்து கொடுத்துச்சு. அதுக்காக இப்ப நாங்களே கூட வந்து இந்த வென்டிலேட்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நானே அந்த 2 crores போயிட்டு நானே வந்து அங்க டிராஃப்ட் எடுத்து கட்டிட்டு வந்தேன் நான். ஆனா அதுல வந்த ஒரு வென்டிலேட்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு வென்டிலேட்டர் எப்படி ஒரு மினிமம் வந்து 15 லட்சம் 20 லட்சம் டிபெண்ட் ஆன் த மாடல் ஆக்சுவலி. ஓகே, லோயர் எண்ட் இருக்கு, ஹையர் எண்ட் இருக்கு. ஆனா அதுல லாபம் பாத்தீங்கன்னாக்கா இம்போர்ட் பண்றவனுக்கு தான் நிறைய லாபம். இம்போர்ட் இந்த இடைப்பட்டு வாங்கி வந்து கம்பெனி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மார்ஜின் பார்த்தீங்கன்னாக்கா 5% கூட இருக்காது, 2% கூட இருக்காது. அதெல்லாம் ப்ராப்ளமே கிடையாது, ஏன்னா அவங்க ஆப்டிமம் மார்ஜின் வச்சு கொடுத்தாச்சு. இப்போ 2 கோடி பிஸ்னஸ்ல நான் எவ்வளோ சம்பாரிச்சேன்னு சொன்னாக்கா 4 லட்சம் 5 லட்சம் தான் சம்பாரிச்சிருப்பேன். அதை நான் போட்டு கூட பார்த்துட்டேன், ஏன்னா அந்த சமயத்தில் நான் தான் இன்வாய்ஸிங் எல்லாம் பண்ணேன். நான் இப்போ 2 பேர், நானும் என்னுடைய கணவர் மட்டும்தான் வந்து ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்சது. ஸோ பேக்கிங் எல்லாமே நாங்களே செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, ஒரே ஒரு டெலிவரி பாய் வச்சுக்கிட்டு. ஏன்னா யாருமே எம்ப்ளாயிஸை வர முடியாது, எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா? நீ கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் 8 மாத காலம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனாலும் எங்களுக்கு போனது எல்லாமே ரெகுலர் பிஸ்னஸ் தான், அவ்வளோதான். அதனால எங்களுக்கு அது ஒரு மன திருப்தி தான் எங்களுக்கு. அனாவசியமான அதாவது பார்த்தீங்கன்னா அநியாயமான வழியில வந்து சம்பாதிச்சோம்னா அந்த பாவப்பட்ட பணமும் வந்து நமக்கு தான். அதெல்லாமே நான் ரொம்ப யோசிச்சுன்னு இருப்பேன். நான் அந்த சமயத்துல சொல்ல மாட்டேன் எங்க வீட்டுக்காருக்கு, ஏன்னா இவ இப்படி பண்ணான்னா பிசினஸ் என்ன ஆகுன்றதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு அவர். அதனால நிறைய நிறைய விஷயங்கள்ல வந்து அவர் என்கிட்ட சஜஷன் கேட்கும்பொழுது நான் ரொம்ப யோசிச்சு ஓகே அது வரலன்னா விட்டுடு அப்படின்னு சொல்லிடுவேன். அப்படின்னா அதுல என்னவோ இருக்குன்றது வந்து என்னால அனலைஸ் பண்ணுவேன் நான். அதுல பாவம் வரும் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு சூசகமா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட பணத்தை வந்து அவர் சம்பாதிக்கவே வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை டிஸ்கரேஜ் பண்ணி விட்டுடுவேன். நான் தேவையில்லைல்ல, எத்தனையோ பாவங்கள் பண்ணி தான் நாம இங்க வந்திருக்கோம் இல்லையா? நாளைக்கு நம்முடைய தலைமுறையும் வந்து அதை வந்து எடுத்துட்டு போகும். அவங்க நல்வழியில இருந்து அறப்பழக்கங்களோட இல்லையா இறைவனுக்கு தொண்டாற்றணும்ன்ற அந்த இது, அவங்க கொஞ்சமா சம்பாதிச்சா கூட போறோம், நிம்மதியா வாழணும் அப்படிங்கிற அந்த கோட்பாடு எல்லாமே இது நமக்கு இங்க இந்த பாதைக்கு வந்த பிறகுதான் புரிய ஆரம்பிச்சு இல்லையா? ஸோ அதை நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளால வந்து பரிபாலிக்கணும். சில விஷயங்கள்ல வரும்பொழுது நான் வந்து அதை வேண்டாம்னு கூட சொல்லிடுவேன். அது சில எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுவேன், சிலதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாம சொல்லுவேன். ஸோ ஏன்னா அது இத்தனையுமே நமக்கு படிக்கிறோம், பிரபுபாதர் இதெல்லாம் நமக்கு புரிய வச்சுட்டே இருக்க. இதை டெய்லி படிச்சு நமக்கு இந்த மண்டையில ஏறும்பொழுது அதை கொஞ்சமாவது நம்ம அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ல. நாம ஒன்றும் இன்டெலிஜென்ட் கிடையாது, ஆனா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான மார்க்கத்தை நம்ம எடுத்துட்டு போகணும் இல்லையா?
ஸோ வணிகன் வியாபாரின்றதுனால, நானும் ஒரு வியாபாரிங்கிறதுனால இதெல்லாம் நான் ரொம்ப அனலைஸ் பண்ணுவேன். இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய போயின்னு இருக்கு. ஆனா எத்தனை குழந்தைங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்து பாழ்படுத்தின்னு இருக்குன்றது. இப்ப பெற்றோர்களுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. திஸ் இஸ் ஹவு ஆக்சுவலி இட் இஸ் கோயிங் இல்லையா? ஸோ இப்படியே போனாக்கா இனிமே வந்து ஜெனரேஷன்ஸ் வந்து குழந்தை பிறப்பே வந்து ரொம்ப கடினமா போயிடும். இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்து என்ன பண்ணுது, இன்ஃபெர்டிலிட்டியை வந்து அதிகப்படுத்தின்னு இருக்குன்னு அர்த்தம். குழந்தை பிராப்தத்தை வந்து அந்த பையனுக்கும் பொண்ணுக்குமே வந்து நிறைய பேருக்கு பிசிஓஎஸ் ப்ராப்ளம், ஹார்மோன் இம்பேலன்ஸ், பார்த்தா குண்டா கூட கிடையாது. நிறைய பேர் இப்ப எங்க ஆபீஸ்லயே வேலை பண்ணக்கூடிய 2-3 பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி இருக்கு இஷ்யூஸ். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பீரியட்ஸ் வராது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பிகாஸ் ஆஃப் வாட்? லைஃப் ஸ்டைல் இல்லையா? லைஃப் ஸ்டைல், நம்ம உண்ணக்கூடிய உணவு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உணவை வந்து நம்ம அதுலயே வந்து கலப்படம் தான் நமக்கு வரக்கூடிய ஐட்டம்ஸ். அது கொஞ்சம், ஆனா நம்ம வீட்டுல குக் பண்ணி சாப்பிடும்போது அது எப்படியோ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். ஆனா வெளியில இருந்து சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல நமக்கு அவங்க போடக்கூடிய கலர் பவுடர், ஃபுட்டு, இதெல்லாமே போடுறாங்க இல்லையா? ஃபுட் சப்ஸ்டன்சஸ், அதெல்லாம் நமக்கு ரொம்பவுமே ப்ராப்ளம் இருக்கு, கோர் லெவல். ஸோ நம்முடைய கட்டு வந்து கிளீனா இருந்தா தான் நம்ம ஹெல்த்தி. நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்குன்றது நம்ம கட்டு தான் சொல்லும் இல்லையா? ஐ திங்க் மோஸ்ட்லி ருக்மணி மாதாஜி கேன் அண்டர்ஸ்டாண்ட் திஸ் மெடிக்கல் டேர்ம்ஸ். எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் இந்த மெடிக்கல் டேர்ம்ஸ். இந்த கட் வந்து நமக்கு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கோ, மூளை கிடையாது, நம்முடைய சிந்தனை. இப்போ நம்ம இட் இம்பாக்ட்ஸ் நம்முடைய பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் கூட நமக்கு இம்பாக்ட் ஆகும். நம்ம வயிற்றுக்கு என்ன போடுறோமோ அதுதான் நம்ம நம்முடைய சுபாவம், நடத்தை, வாட் எவர். ஐ திங்க் நேற்று ஒரு உபனிஷத்துல இருந்து ஒருத்தர் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தார் ஒரு ஸ்னாப்ஷாட்டு. அந்த ஸ்னாப்ஷாட்ல இருந்து சொல்றேன் நான், ஒரே நிமிஷம். உபனிஷத் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. இது பூனேல அவர் எங்கேயோ போனாராம், அவர் பார்த்தார். பியூரிட்டி ஆஃப் மைண்ட் ஃபாலோஸ் பியூரிட்டி ஆஃப் டயட். உபனிஷத்துல இருந்து போட்டிருக்காங்க. ஆஹார் சுத்தோ சத்வ சுத்தி அப்படின்னு போட்டிருக்காங்க. பூனேல எங்கேயோ போட்டிருக்காங்க உபனிஷத்துன்ட்டு. ஸோ அந்த வந்து எங்களுக்கு ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்து போட்டிருந்தார் அவரு. இன்ஃபேக்ட் ஹி ஒன்லி டீச்சர்ஸ் பகவத்கீதா டு மை சன். அவர் தான் அனுப்பிச்சிருந்தார். இது எனக்காக கிடையாது, என்னுடைய பையனுக்காக தான் அமைச்சிருக்காருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது மாதிரி நம்ம சுத்தம் எல்லாவற்றிலுமே வந்து ஒரு அளவுக்கு நம்ம பியூரிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணணும். நம்ம மனசு கூட தூய்மையாடுறது நம்முடைய ஆகாரத்தின் அடிப்படையில தான். இட் இஸ் ரிலேட்டட். இங்க சுத்தமா இருந்தாதான் கழிவுகளும் சுத்தமற்ற கழிவுகளும் சுத்தமான அந்த உணவுல இருந்து நமக்கு எனர்ஜி எல்லாமே உடல்ல எந்த மாதிரியான ஆற்றல் நம்ம உடல்ல பாயுதோ அந்த மாதிரியான சுபாவம் தான் நம்ம வெளிப்படுத்துவோம். நாம எல்லாம் இந்த குணத்திற்கு எப்படி வரோம்னாக்கா டைப் ஆஃப் த ஃபுட் வி டேக். வெரி இம்பார்ட்டன்ட் ஃபுட்டு தான். அதனால்தான் பிரசாதம் கொடுங்க நம்ம எதுக்கு சொல்றோம்? அட்லீஸ்ட் அந்த குட்டியா இந்த அளவுக்கு பிரசாதமாவது அவங்க மாற்றத்துக்கு வந்து மென்மையா இருக்குன்றதுக்காக தான் பிரசாதத்தை கொடுக்குறோம் இல்லையா? ஒரு வணிகன் அல்லது வியாபாரி உலகம் முழுவதும் அந்த வென்டிலேட்டர் பிசினஸ்ல எத்தனையோ பேர் கோடி கோடியா சம்பாதிச்சவங்க உண்டு. ஸோ அதுல எத்தனையோ பாவங்கள் இருக்கும் இல்லையா? எத்தனை வரி பணத்துல இருந்து தான் எல்லாமே கொடுத்துருக்கிறதே கவர்மெண்ட் கூட இல்லையா? ஸோ அங்கே அந்த வென்டிலேட்டர் சப்ளைல வர்றது, ஒரு ஜீவன் கஷ்டப்படுறது, இதெல்லாமே நம்ம ஆப்டிமமா. அப்போ வென்டிலேட்டர் வித்தவங்க எல்லாம் பாவம் பண்ணணும்னு சொல்லல. எந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் மார்ஜின் வச்சிருக்கிறோமோ அதுலதான் நம்ம புண்ணியமான பணத்தை சம்பாதிச்சோமா பாவமான பணத்தை சம்பாதிச்சோமான்றது தான் அதுல இருந்து தான் நமக்கு தெரிய வரும். ஓகே, ரொம்ப முக்கியமானது அது ஆக்சுவலி. ஒரு சூத்திரன் அந்தணனை போலவோ சத்திரியனை போலவோ வைசியனை போலவோ செயல்பட முடியாது. ஸோ ஆனால் அவன் என்ன செய்யணும்? இவங்க எல்லாருக்குமே வந்து அவன் வந்து சர்வீஸ் சேவை பண்ணணும். அதுதான் அவனுடைய இது. எப்பவுமே இவங்களை சார்ந்துதான் அவன் இருக்க வேண்டியிருக்கும். அதுதான் அந்த பேலன்சிங் அப்பதான் வரும். அது இப்ப சூத்திரன் செய்யறதே இல்லை, சூத்திரன் ஆள்கின்றான். இப்போ அந்த நிலைக்கு வந்தாச்சு. ஸோ அதனாலதான் வந்து எல்லாமே டிஸ்டர்பன். சூத்திரன் வந்து பிராமணன் பேச்ச கேட்க மாட்டான் இல்லையா? ஸோ பிராமணனும் அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலையில கிடையாது. அவனுக்குமே அந்த என்ன அட்வைஸ் பண்ணணும்ன்ற நாலேஜும் கிடையாது முழுசா. ஸோ இது ரெண்டுமே சத்திரியனாக அவன் வந்து சூத்திரன் அமர்ந்து இருக்கும் பொழுது இந்த உலகம் எவ்வாறு வந்து இயங்கும்? அதனால்தான் நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒரு தகுதி வாய்ந்த அரசன் அல்லது அரசியல் தலைவருக்குரிய அடையாளமாக இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது என்னவென்றால், அவன் தன் குடிமக்களின் நலன் ஒன்றிலே அவனுடைய குறிக்கோளா இருக்கும். ஸோ அதற்கு அவனுக்கு கருணையான உள்ளமும் இருக்கணும். கருணையான உள்ளம் அவன் பக்தனானா மட்டும்தான் இருக்கு. கருணை என்பது மிச்ச பேர் கண்டிப்பா வராது. அதெல்லாம் சும்மா வந்து வெளிப்புறமா பேசக்கூடிய வேஷம் தான். இஃப் எ பர்சன் இஃப் எ ரூலர் இஸ் எ டிவோட்டி ஒன்லி தான் அந்த ஆட்சி வந்து அவனுக்கு கருணை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு
மார்க்கத்தை தன்னுடைய பிரஜைகளுக்கு அவன் எடுத்து காட்டுவான். தான் எப்படி வாழ்கின்றானோ அதையெல்லாம் அவன் ரோல் மாடலா எடுத்து காட்டுவான். அதையும் பின்பற்றுவார்கள். அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்பக்கூடியவர்கள் பிரஜைகள். சோ இத்தனையுமே வந்து வரும். ஒரு பக்தன் வந்து பக்தனாகி ஆள்பவன் பக்தன் இல்லை என்றால் நாத்திகவாதியானா அந்த நாடு வந்து கண்டிப்பா முன்னுக்கு வரவே வராது. ஓகே, எங்குமே வந்து ரணகலமா தான் இருக்கும். சோ மேலும் வந்து மகாத்மாக்கள் எப்பொழுதும் அடுத்தவர் நலனில் அக்கறை உடையவர்களாக இருப்பார்கள். மேலும் ஒரு வைணவன் தான் சமுதாயத்தில் மிகவும் கருணை இரக்கம் உடையவனாக இருக்கின்றான். ஆகையினால் நாம் கீழ்கண்டபடி ஒரு வைணவ தலைவருக்கு நம் மரியாதையை தெரிவிப்போம் இல்லையா? அதனால்தான் நம்ம எவ்ரிடே வில் டெல் திஸ் பாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபியவச்ச பதிதனா பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நம. சோ இங்க எல்லாருமே ஒரு வைஷ்ணவான்ற அந்த பொசிஷன்ல இருந்து எண்ணிக்கொண்டு நம்முடைய முந்தைய ஆச்சாரியர்களுடைய பாதங்களை எண்ணிக்கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அப்ப அவங்களுடைய கருணை இருந்தாதான் நாம் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கவும் படிச்சு தெரிஞ்சுக்கவும் முடியும். ஒரு வைணவரே மக்களின் எல்லா தேவைகளையும் நிறைவு செய்பவராக இருக்கின்றார் இல்லையா? வாஞ்சா கல்பதரு கல்ப விருட்சம் மாதிரி இல்லையா? அவர் மிகவும் கருணை உடையவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மனித சமுதாயத்திற்கு உயர் நன்மை அளிப்பவராக விளங்குகிறார். இதெல்லாம் அவருடைய குவாலிட்டிஸ் இல்லையா? ஒரு வைஷ்ணவருடைய குவாலிட்டிஸ் கருணை, அடுத்தவர்கள் நலனில் அக்கறை, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய தவறி விழுந்த ஆத்மாக்களை கரை சேர்க்கணும், நல் பாதையை நடத்தி செல்லணும். இத்தனையுமே அவனிடத்துல அந்த பொறுப்புகள் உண்டு. அவன் தான் பதித்த பாவனா இல்லையா? பாவனா அப்படின்னும் பொழுது பாவப்பட்ட ஜென்மங்களை வந்து ரட்சிக்க கூடியவன் அப்படின்றது பொருள். சோ அதனால் ஓர் அரசரோ அல்லது ஆள்பவரோ இவ்வாறு இயற்கையிலே பிறர் நலம் நாடும் அந்தனர் அல்லது வைணவர்களின் பாதையினை பின்பற்ற வேண்டும். சோ அரசர்கள் வந்து அந்தனர் ஆக முடியாது. ஆனா அந்தனர் கொள்கைகளையும் அந்தனர் எடுத்துரைக்கிறதையுமே அவங்க பரிபாலிக்கிறாங்க. அதுதான் வந்து முக்கியமான ஒன்று. வைஷ்யர்கள் கூட இது போன்ற அந்தனர் மற்றும் வைணவர்களின் பாதையினை பின்பற்ற வேண்டும். எல்லாருமே பிராமணிகள் இதை வந்து அட்வைஸை வந்து எடுத்துக்கணும் நம்ம. சோ நீ எந்த வர்ணத்துக்கு உனக்கு பிராமன் வந்து அந்த வர்ணத்துக்கு ஏற்றவாறு அட்வைஸ் கண்டிப்பா கொடுப்பாங்க. அதை நாம பின்பற்ற வேண்டும். சூத்திரர்கள் அவர்களுக்கு பணிவிடைகள் செய்தல் வேண்டும். இவ்வாறு இருக்கும் மனித சமுதாயம் வாழ்வின் நிறைவான கூட்டு வளர்ச்சிக்கு சிறந்த, அப்போ எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு அமைதி, ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து நம்மளால நடத்த முடியும். இல்லை என்றால் அங்கே நல்ல சமுதாயம் இருக்காது இல்லையா? அத்யனஸ்தமஸ் பாரஸ் தவோப்யோ பாசதீத பிரபோ பிராம்யதாம் நஷ்ட திருஷ்டினாம் கர்மபீர் நைவ சமிக்கிதை. குடிமக்கள் தொடர்ந்து பேசுறாங்க. இன்னும் ஸ்லோகம் தொடர்ந்துட்டே இருக்கு. குளோரிபிகேஷன் ஆஃப் பிருத்து மகாராஜ். நீர் எமது கண்களை திறந்ததோடு இருட்டுக்கடலின் மறுகரை எப்படி கடைப்பது அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் இருட்டுக்கடல், இதை எப்படி கடக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து அந்த மக்கள் உணர்கிறார்கள். எமது முந்தைய வினைகளாலும் அதாவது கர்ம பலன்களாலும் முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டினாலும் அவர்தான் நீங்க இந்த கர்மத்தை பண்ணியிருக்கீங்க, இங்க போகணும்ன்ற அந்த இது வந்து அதனாலதான் நாம் இங்க வந்திருக்கோம். நாங்கள் பலன் தரும் செயல்கள் என்னும் வலைதனில் சிக்கி கொண்டோம், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். அதனால் எங்கள் பார்வையை இழந்து இப்பிரபஞ்சத்திற்குள் ஓயாது அலையும் ஒரு நிலையில் இருக்கின்றோம். அப்படின்னா புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம், அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல நாங்க உழண்டு கொண்டிருக்கின்றோம் என்று அந்த பொதுமக்கள் வந்து எடுத்துரைக்கிறார்கள். இச்லோகத்தில் வரும் கர்மபீர் சமிக்ஞிதை, அதாவது என்னும் வார்த்தைகள் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? கர்மிபி அப்படின்னா முந்தைய கர்ம பலன், சமிக்ஞை என்பது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஏற்பாடு இல்லையா? நமது செயல்களின் தன்மைகளினால் நாம ஜட இயற்கை குணங்களோடு உறவுடையோர் ஆனோம் இல்லையா? இந்த இயற்கைக்கு வந்த பிறகு நம்ம உறவுடையோர் ஆனோம். மேலும் உயர்ந்த ஏற்பாடு என்பது இறைவனுடைய ஏற்பாடு. நாம் பல்வேறு உடல்களை பெற்று அச்செயல்களின் பலன்களை அனுபவிக்கின்ற வாய்ப்பையும் பெற்றிருக்கின்றோம். இங்கேயும் அந்த பலன்களால் வந்த பிறகு நாம் என்ன பண்றோம்? செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். அதுக்கு சம்பந்தப்பட்டது. அப்போ எந்த குணாதிசயத்தோடு நம்ம செயல்படுறோமோ அதனுடைய பலன்களை இன்னும் நம்மள வந்து மேலும் மேலும் வந்து அது பந்தப்படுத்தி கொண்டே இருக்கும் இல்லையா? சோ இதனாலே எல்லா உயிர்களும் தமது வாழ்வின் குறிக்கோளினை அறியாது இவ்வுலகமெங்கும் பல்வேறு வகையான புழு பூச்சிகளாக இல்லையா அலைந்து கொண்டிருக்கிறோம். சில நேரங்களில் இழிந்த புழுப்பூச்சிகளாக பிறந்தும் அதுவும் ஜீவன் தான் இல்லையா? சில நேரங்களில் சொர்க்கத்தினை பெறும் உயர்ந்தவர்களாக கணக்கிலடங்கா காலந்தொட்டு அலைந்து கொண்டிருக்கிறோம். அதாவது நம்முடைய சுக்ருதி இல்லையா, நாம பண்ணக்கூடிய புண்ணிய பலன்கள் சகாம கர்மயோகத்துல நினைச்சு நாம் செய்தோம்னா
நாம் என்ன பண்ணுவோம், அந்த புண்ணிய பலன்களுக்காக சொர்க்கத்துக்கு போய் அங்கேயும் வாழ்கின்றோம் நாம். நமது ஆன்மீக குருவினாலும் முழுமுதற் கடவுளின் கருணையாலும் பக்தி பாதையின் பக்தி வாழ்க்கையின் ஒரு குறிப்பினை பெறுவதன் மூலமே நாம இந்த உலக வாழ்க்கையினுடைய கட்டிலிருந்து விடுதலை பெற முடியும். அங்கதான் நமக்கு பக்தி என்பது வளர்ச்சி பெறுகிறது. நாம் எல்லாரும் இந்த பாதையில வந்ததே இஸ்கான் இயக்கத்தினாலதான், நம்ம என்என்டி பிரபுஜனுடைய கருணையால தான். இங்கே அது பிரித்து மன்னரின் குடிமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. சோ அங்க இப்போ அந்த பொதுமக்கள் யார சொல்றாங்க, பிரித்து மன்னரை சொல்றாரு. ஏன்னா அவர் தான் நிறைய கட்டளைகள் எல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த சாப்டர்ல எப்படி வாழணும்ன்றது எல்லாத்தையுமே அவருடைய பிரஜைகளுக்கு வழிநடத்தி கொடுத்திருக்காரு. அதனால அவரை குளோரிபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் பிரித்துமனின் செயலில் விளைந்த நன்மைகள் அனைத்தும் தங்கள் பெற்றிருப்பதாக முழு உணர்வுடன் அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ரியலைசேஷன் இருக்கு. மேலும் நமோ விவ்ருத்த சத்வாய புருஷாய மஹீயசே யோ பிரம்ம சத்ரமாவீஷ்ய விவர்தீதம ஸ்வதேஜசா. அதாவது மேலும் அவர்கள், கடைசி ஸ்லோகம் இது, நீர் உமது சுத்த சத்துவ நிலையில், அவர் சத்துவத்திலிருந்து சுத்த சத்துவம் போயாச்சு இல்லையா, விடுதலை அடையக்கூடிய ஆத்மாக்கள், விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய நிலை சுத்த சத்துவம், அவர்கள் பக்தர்களாக இருக்கும் பட்சத்தில். ஓகே, ஆகையால் நீர் பகவானின் நிறைவான பிரதிநிதியாக விளங்குகின்றீர் இல்லையா. அப்படின்னா முழுமையான அப்படின்ற அர்த்தம். இஸ் அ கம்ப்ளீட் பியோர் டிவோட்டி. உமது வீரத்தினாலே நீர் புகழப்படுகின்றீர் என ரட்சணை. சத்திரியனா அவர் என்னைக்குமே தவறல. ஆனாலும் நீர் இவ்வுலகம் முழுவதிலும் அந்தன கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணால் வழிய நாம சுத்தமாக முடியாது. இதுதான் உண்மையான ஒரு நிலை. அதுதான் நாம ஏன் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் அக்வயர் பண்ணணும்? நாம பிறந்தது ஒரு வைஷ்யன், ஒரு சூத்ரன், அந்த நிலையில தானே பிறந்தோம். நாம ஏன் அதை செய்யணும் அப்படின்னா நாம் நினைக்க கூடாது. அது உண்மையிலே நம்முடைய இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் தான் அது பிராமணிக்கல் குவாலிட்டிஸ். ஒரு சத்திரியனாக உமது ஆட்சியின் கீழ் உள்ள அனைவரையுமே பாதுகாப்பு மூலமும் இவ்வுலகம் முழுவதுமே ரட்சிக்கிறீர் இல்லையா. சத்திர தர்மத்தை ஆற்றுறார், ஆனா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே அவர் பரிந்துரைத்திருக்கிறார். அந்தனர் கலாச்சாரத்தை பரப்பாமலும் அரசரிடமிருந்து சரியான பாதுகாப்பு இல்லாமலும் சமுதாயத்தின் தரத்தினை சரியான முறையில் அனுசரிக்க முடியாது. ரொம்ப அழகான வார்த்தைகள், அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். சோ தனது சுத்த சத்துவ நிலையினை காரணமாகவே இந்த அற்புதமான நிலையினை தன் ஆட்சியின் மூலம் பிருது மகாராஜா கொண்டு வந்தார் இல்லையா. அவருடைய மக்களுக்கு அதை கொடுத்தார். என்பதை அவருடைய குடிமக்கள் ஒத்துக்கொள்வதை இஸ்லோகம் விளக்குகிறது. இதில் வரும் விவ்ருத்த சத்வாய அப்படின்னா அவர் என்று முக்கியமான சத்வாய சுத்த சத்துவத்தை தான் சொல்றாங்க. இப்பௌதிக உலகில் உள்ளோர் 3 குணங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா. அவை சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் குணங்கள். ஒருவன் பக்தி தொண்டின் மூலம் தமோ குணத்திலிருந்து சத்துவ குணத்துக்கு வரலாம். அதுக்கு குரு அனுகிரகம் வேணும். ரஜஸ்ல இருந்து தமஸ் அவனே கூட ஓரளவுக்கு கேட்கக்கூடிய தன்மை கொண்டு இருப்பான். அதனால அவன் சத்துவத்துக்கு போக முடியும். ஆனா தாமசிக்ல இருந்து டைரக்டா சத்துவத்துக்கு போக முடியாது. குருனுடைய அனுகிரகம் வேண்டும். இவ்வாறு வாழ்வின் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலையினை அடையும் பக்தி தொண்டு ஒன்றினை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முந்தைய அத்தியாயங்களில் ஒருவன் கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை அடைய பக்தர்களோடு சங்கம், சாது சங்கம் இல்லையா, அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூலம் அவர்கள் வாயிலிருந்து ஸ்ரீமத் பாகவதத்தை அவர்கள் கேட்பதும் நாள்தோறும் கேட்க முடியும். அதன் மூலமே அடையப்பெறும். டெய்லி நாம பாகவதம் கேட்கணும். வித்தவுட் ஹியரிங் பாகவதம் இட் இஸ் வேஸ்ட். சுண்வதாம் ஸ்வகதா கிருஷ்ணா புண்ணியஸ்ரவண கீர்த்தனஹ ஹிருதயந்த சத்தோஹி அப்த்ராணி விதுனோதி சுஹ்ருத் சதாம். இது மனப்பாட ஸ்லோகம் உங்களுக்கு வரும். 2nd சாப்டர்ல படிச்சிருப்பீங்க இல்லையா பாகவதத்துல. ஒருவன் பக்தி தொண்டின் முதல் படியான கேட்டல், ஸ்ரவணம், கீர்த்தனம் இல்லையா, ஓதுதல் போன்றவற்றில் ஈடுபடும் பொழுது அனைவரின் இதயங்களில் வீற்றிருக்கும் பகவான் அப்பக்தனின் இதயம் தூய்மை வர அவனுக்கு உதவுகிறார். சோ நம்முடைய அழுக்கெல்லாம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு பகவானே நமக்கு உதவுகிறார். எஸ்பெஷலி மக்ஷரம், அந்த பொறாமை குணத்தை நம்ம கண்டிப்பா விட்டுறணும். இவ்வாறு தூய்மை செய்யும் பணி தொடர்ந்து நடைபெறும். டெய்லி கேட்கறதுனால டெய்லி தூய்மை அடைவோம். நம்ம ஒரு நாள் கேட்டுட்டு ஒரு நாள் கேட்கலன்னா கண்டிப்பா எங்க நம்ம நிறுத்தணுமோ அதுல இருந்து நமக்கு கீழே தான் விழுவோமே விட அந்த நிலையும் நமக்கு தக்க வச்சுக்க முடியாது இல்லையா. ஒருவன் தமோ ரஜோ குணங்களின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு தமோ குணத்தில் இடத்தில் இடம் பெறுகிறான் அப்படின்னு சொல்ல தவறு. இது சத்துவம் அந்த இடத்துல மிஸ்டேக்கா வந்திருக்கு.
தமோ ரஜோ குணங்களின் தொடர்பின் விளைவாக ஒருவன் பேராசையையும் முரடனாகவும் மாறுகின்றான். ஒருவன் சத்துவகுணத்தை எய்தும் போது அவன் பேராசையும் முரடத்தனத்தையும் அவன் விட்டுடுவான். இந்த சத்துவகுணத்தை தாண்டி ஒருவன் உயர்வடையும் பொழுது அதுதான் விவ்ருத்த சத்வ, அதாவது சுத்த சத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளர்ச்சியடைந்த நிலையிலே ஒருவன் கிருஷ்ண உணர்வு பெற்றவனாக ஆக முடியும். இவ்வளவு ஸ்பூன் ஃபீடிங் இல்லையா? பிரபுபாதர் இவ்வளவுமே கொடுத்துட்டார். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நாம நம்முடைய நிலையை வந்து பக்குவப்படுத்தணும்னு நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ஆகையினால்தான் பிருது மன்னர் இங்கே விவருத்தன தத்துவ என்று உன்னதமான நிலையில் இருப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் பிருத்து மகாராஜா அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தும் ஒரு அந்தணன் அல்லது சத்திரியன் நிலைக்கு இறங்கி வந்தது ஏனென்றால் மனித இனத்திற்கு நன்மை செய்வதற்காகத்தான். இதுல இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆச்சாரியாவாக இருந்தாலும் அவர் மத்தியம நிலைக்கு வந்துதான் அவர் எடுத்துரைப்பார். தூய பக்தர் என்ற நிலையிலிருந்து எடுத்துரைக்க மாட்டார். தூய பக்தர் நிலையில யாரும் நிறைய பேசக்கூட மாட்டாங்க. ஓகே, if a person attains pure devotional state, they will not speak much. ஆனா ஒருத்தர் பேசணும்னா இந்நிலை இறங்கி ஏன்னா கேட்கக்கூடிய ஆடியன்ஸுடைய லெவல் எப்படி, அதாவது அஜ்ஞானம் அந்த நிலையில இருப்பாங்க. மத்தியம நிலைக்கு தான் வரணும். சோ கனிஷ்ட அதிகாரி, உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு உத்தம அதிகாரி நிலையில இருந்து எடுத்துரைச்சா ஒண்ணும் புரியாது, ஒண்ணுமே புரியாது. அதே அந்த உத்தம நிலையிலிருந்து அவர் இறங்கி மத்தியம நிலைக்கு பேசினார்னா அப்போ கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கிறவங்களுக்கு புரிய வரும். இப்ப பிரபுபாதர் எழுதியிருக்கிறது எல்லாமே மத்திய நிலையில இருந்து தான். ஏன்னா நம்மள மாதிரி கனிஷ்ட அதிகாரிகள் எல்லாம் படிச்சு இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஓகே, அவர் அந்தனராக குடிமக்களுக்கு தகுந்த அறநெறிகள் உரைப்பவராகவும் ஒரு சத்திரியனாக குடிமக்களுக்கு அனைவருக்கும் பாதுகாப்பு அளிப்பவராகவும் அவர் விளங்கினார். நம்முடைய செயல்கள் அடுத்தவங்களுக்கு புரியணும் இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்னா அதனுடைய இன்டர்னல் டெப்த் சூக்ஷ்மமா இருந்தாலும் அதை எளிமையான முறையில அதை விவரிச்சு எடுத்துரைச்சாதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இல்லைன்னா நாளையில இருந்து கிளாஸ்க்கு நீங்க வரவே மாட்டீங்க. இது புரியவே இல்லை, எதுக்கு நம்ம போனோம் அந்த கிளாஸ், டைம் வேஸ்ட் அப்படின்னு தான் நினைக்க ஆரம்பிச்சோம் இல்லையா? அதனால சொல்லக்கூடிய விதம் எப்படி இருக்கணும்னாக்கா எளிமையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வார்த்தைகளோட. நம்ம பிரபுபாதர் எழுத்துக்கள் தான் நமக்கு உதாரணமே. அவர் ரொம்ப ரியலைஸ்டு பர்சன் இல்லையா? இஸ் எ பியோர் டிவோட்டி. ஆனாலும் அவர் எப்படின்னா பாமரன் கூட படிச்சு உணரக்கூடிய அந்த ஒரு நிலையில தான் அவர் எழுதியிருக்கார். எங்கேயோ ஒரு சில இடத்துலதான் உங்களுக்கு அந்த சூக்ஷ்ம தன்மையே இருக்கும், எல்லா இடங்களிலுமே இருக்காது இல்லையா? அதை ஹிடனா சில இடத்துல நமக்கு விளக்கணும்னா அதுக்கு பேஸ் லெவல்ல நம்ம படிச்சுட்டே போகும்போது அது விளங்கிடும். எங்கேயாவது நம்ம பாதியில விட்டு பாதியில போனோம்னா தான் அவர் என்ன சொல்றாருன்றது நமக்கு புரியாது. கண்டினியூஸா அவருடைய புஸ்தகங்களை படிக்க படிக்க நமக்கு அவர் என்ன சொல்றாருன்றது நமக்கு அங்க படிச்சதை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிடும். புதுசா நாம எதையும் கிரியேட் பண்ண முடியாது. நம்முடைய வியாக்கியானத்தை நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது, அது தவறு. அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை ரெஃபரன்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல பேச முடியும். ஏன்னா அவர் உள்ளதை கண்டவர், தத்துவதர்ஷி அவர். ஓகே, இவ்வாறு மகாராஜா பிருத்துவின் குடிமக்கள் அனைவரும் எல்லா நற்குணங்களையும் நிரம்ப பெற்று மன்னரால் எல்லா வழிகளிலுமே காக்கப்பட்டனர். ரொம்ப அழகான முடிவு. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தில் 4வது கண்டம் 21ஆம் அத்தியாயத்துக்கான பிருத்து மகாராஜாவின் கட்டளைகள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுரை நிறைவடைகின்றது. வாஞ்ச கல்பதாருப்யஷ கிருபா சிந்துபேவச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.